हरे कृष्णा माता जी। वीडियो ऑडियो क्लियर இருக்கா? கிளியரா இருக்கு மாதாஜி. ஓகே கிளியரா இருக்கு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்களை எல்லோரையும் அன்போடு இந்த சாப்டர் 10 படிக்க போகிறோம். பகவத்கீதை டீட்டெயில் ஸ்டடியாக படிக்கலாம். L2ல L1ல படித்தது தான், அதனோட கொஞ்சம் விரிவாக்கமாக படிக்கலாம் நம்ம. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் பகவத்கீதா சாப்டர் 10, த அப்புலன்ஸ் ஆஃப் த அப்சல்யூட், முழுமையான செல்வம். ஓகே, விபூதி யோகான்னு சொல்லலாம். இதை இஸ்கான் டெம்பிளில் இருக்குது, ராதா கோவிந்தா டேட்டி. எஸ், பிரணத்தி பண்ணலாம். நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देश तारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. எஸ் சிவகாமி மாதாஜி, இதுவும் அடுத்தது பிரணத்தி ஃபுல்லும் படிச்சிருக்கோம். ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் தத்தாதே ஸ்வபதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரஹே ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசஹிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ணா பாதான் சஹகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम भक्ता प्रत्यायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरविषे नमः. கொஞ்சம் கீழே வாங்க மாதாஜி. गुरुवे गौरचंद्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मूगं करोति वाचालं पंगुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवम्. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्घ्रये. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रष्ठेय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं तदो जयम् उदीरयेत्. शृण्वतां स्वकथकृष्ण पुण्यश्रवण कीर्तनः हर्वन्तस्तोहयभद्राणि विधुनोति सुस्त्रदं सदाम्.
नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माताजी. இந்த சாப்டர் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தி உங்க 2 பேரையும் ஒரு முக்கியமான பாயிண்ட் கேட்கணும். எத்தனை ரவுண்ட் நீங்களாம் சேன் பண்றீங்க? சிவகாமி மாதாஜி, நீங்க எத்தனை ரவுண்ட் வந்திருக்கீங்க? நான் 3 இல்ல 4 தான் மாதாஜி பண்ணிட்டு இருக்கேன். 4 தான் வந்திருக்கீங்களா? மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா அடுத்த ஏகாதசிக்குள்ள அதை எப்படியாவது 6 ஆக்கிடணும்னு தீர்மானம் பண்ணிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுங்க. அட் அ டைம் ஒரே டைம்ல 10 பண்ணுன்னு நான் சொல்லல. இப்போ இன்னும் ஏகாதசி ஒரு வாரம் தான் இருக்கு, போய் 4 நாள் தான் இருக்கு, இன்னொரு 10 நாள் இருக்கு, அதுக்குள்ள இன்னும் 2 சேர்த்துருக்கோம், 6 ஆக்கிடுங்க. ஓகேயா? அதுக்கு அடுத்த ஏகாதசிக்குள்ள 10 வந்துடணும்னு தீர்மானம் பண்ணிடுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. எஸ் இந்திராணி மாதாஜி, நீங்களும் அதே மாதிரியே நீங்க எத்தனை ரவுண்ட் சேன் பண்றீங்க? நான் மேக்ஸிமம் 4 to 6 தான் மாதாஜி. 4 to 6 பண்றீங்க இல்லையா? அது ஒரு நம்ம சேர்ந்தா மாதிரியே இப்போ உட்காந்து சொன்னேன். இப்போ 3 வாட்டி சொன்னாங்க அவங்க இல்லையா? அந்த மாதிரி 3 தடவை சொல்லும்போது அது மொத்தமா 108 தடவை சொல்லும்போது நமக்கு எத்தனை நிமிஷம் ஆகுது தெரியுமா உங்களுக்கு? கணக்கு 7 நிமிஷம் தான் ஆகுது மாதாஜி. ஆமா மாதாஜி. ஒரு எனக்கெல்லாம் 7 நிமிஷம் தான். 7 நிமிஷம். எனக்கெல்லாம் 6 நிமிஷத்துல முடிச்சிருவேன். ஏன்னா 4-5 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறதுனால அது ஸ்பீடு வந்துடும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே, அப்படியே சொல்லிட்டே இருந்து வச்சுக்கலாம். விளையாட்டு போல இப்போ உட்காந்துருக்கச்சு இந்த கிளாஸ்ல கவனிச்சுட்டு இருக்கச்சே கூட நம்ம பண்ணிடலாம் ஒரு 10. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு 108 வந்துடும். ஓகே, கையில் அந்த பீட்ஸ் வச்சுக்கோங்க. பீட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பீட்ஸ் இல்லை கையில் இல்லைன்னா நம்பரிங்க அந்த கவுண்டர் இது வச்சுருந்தீங்கன்னா கூட ஓகே. இருக்கு மாதாஜி ரெண்டுமே. ஏதாவது ஒன்று வச்சுன்னு பண்ணுங்க அதில். ஓகே மாதாஜி. ஓகே. முந்தைய அத்தியாயம் பக்தி அல்லது கடவுள் மீதான அன்பான பக்தியில் அறிவியலை வெளிப்படுத்தியது. அதுதான் 9வது சாப்டர் பார்த்தோம். இந்த அத்தியாயத்தில் கிருஷ்ணர் தனது எல்லையற்ற மகிமைகளையும் ஐஸ்வர்யங்களையும் விவரிப்பதன் மூலம் அர்ஜுனனின் பக்தியை அதிகரிக்க விரும்புகிறார். இந்த சாப்டரில் என்ன பண்ணுறார்? பக்தியை அவரோட அர்ஜுனனுக்கு பகவான் கிட்ட இருக்கிற பக்தியை ஜாஸ்தி பண்ணுறதுக்கு நிறையா சொல்லி கொடுக்குறாரு. இதில் ஐஸ்வர்யத்தெல்லாம் நிறைய விவரமாக சொல்கிறார். இந்த வசனங்கள் படிக்க இனிமையானவை மட்டுமல்ல, கேட்கவும் மயக்கும். அர்ஜுனன் கடவுளின் மகத்துவத்தை பற்றி சிந்தித்து அவரை தியானிக்க அவர் உதவுகிறார். கிருஷ்ண பகவான் தான் இருப்பவற்றின் மூலமாக இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிறார். 7 மகா முனிவர்கள், 4 மகா முனிவர்கள் மற்றும் 14 மனுக்கள் அவரது மனதிலிருந்து பிறந்தன. பின்னர் இதெல்லாம் டீட்டெயில்டாக இப்போ வரும். இதில் என்னென்ன முனிவர்கள், மனுக்கள் தான் எத்தனை பேர், மகாமுனிவர்கள் தான் என்ன, 7 மகாமுனிவர்கள் தான் என்ன, இதெல்லாம் பார்க்கலாம் இப்போ வருது சாப்டரில். பின்னர் இந்த உலக மக்கள் அனைவரும் அவர்களிடமிருந்து வந்தவர்கள். மனிதர்களிடம் உள்ள பல்வேறு விதிவிலக்கான குணங்களும் அவரிடமிருந்து எழுகின்றன. இதை அறிந்த பக்தர்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் அவரது பக்தியில் ஈடுபடுகிறார்கள். அவரது மகிமைகளை பற்றி பேசுவதன் மூலமும் அவற்றை பற்றி மற்றவர்களுக்கு அறிவூட்ட உதவுவதன் மூலமும் அவர்கள் மிகுந்த திருப்தியை பெறுகிறார்கள். கடவுள் எப்போதும் தன்னில் ஒன்றுபட்டிருக்கும் அத்தகைய பக்தர்களின் இதயங்களில் வசிக்கிறார். பின்னர் அவர் அவர்களுக்கு தனது தெய்வீக அறிவியை வழங்குகிறார். இதெல்லாம் அவர் நம்ம கிட்ட அப்படி இந்த மாதிரி வந்து உட்காந்துக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணன் என்னது எல்லாரும் கிருஷ்ணரோட இருக்கேன், கிருஷ்ணா கான்ஷியஸில் வந்துட்டேங்கிறாங்களே, அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா முதல்ல சாண்டிங் பண்ணணும். 16 ரவுண்டு நம்ம வந்துட்டோம்னாக்க நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிருஷ்ண பகவான் நம்மக்கிட்ட நமக்கே தெரியும் அதை பற்றி ஃபீலிங்ஸு. அதனால தான் 16 ரவுண்டு மினிமம்னு வச்சுருக்கு. ஓகேயா? அதை நோட் பண்ணிக்கோங்க. அதுதான் காரணமே. அதை பக்தர்கள் அவர்களுக்கு தனது தெய்வீக அறிவியை அப்புறமா வழங்குவார். அதன் மூலம் அவர்கள் கடவுள் உணர்வை அடைய முடியும். ஸ்ரீ கிருஷ்ணர் தான் உயர்ந்த தெய்வீக ஆளுமை என்பதை அர்ஜுனன் இப்போது முழுமையாக நம்புகிறார். மேலும் அவரது தெய்வீக மகிமைகள் மேலும் விவரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறார். அவை தெய்வீக அமிர்தம் போன்றவை.
பின்னர் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கும் அனைத்தும் தனது சக்திகளின் வெளிப்பாடு என்று வெளிப்படுத்துகிறார். அவர் அனைத்திற்கும் ஆரம்பம், நடுத்தரம் மற்றும் முடிவு, அனைத்தும் மகத்துவத்தின் சக்தியாகவும் அறிவு, சக்தி, அழகு மற்றும் மகிமைகளின் எல்லையற்ற நீர்த்தேக்கமாகவும் இருக்கிறார். நம் கற்பனையை பிடித்து நம்மை பேரின்பத்தில் நிரப்பும் அனைத்தும் அவரது செழுமையின் ஒரு சிறிய தீப்பொறியை தவிர வேறு எதுவும் இல்லை. அத்தியாயத்தின் மீதமுள்ள பகுதி அவரது மகத்துவத்தை சிறப்பாக வெளிப்படுத்தும் ஆளுமைகள், பொருள்கள் மற்றும் செயல்பாடுகளை விவரிக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணரை இறுதியாக அவரது மகிமையின் அளவை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ஏனெனில் அவரது இருப்பின் ஒரு பகுதிக்குள் அவர் எல்லையற்ற பிரபஞ்சங்களை நிலைநிறுத்துகிறார் என்று கூறுகிறார். கடவுள் அனைத்து மகிமைக்கும் மூலமாக இருப்பதால் அவரை நம் பக்தியின் பொருளாக மாற்ற வேண்டும். ஓகேயா? அர்ஜுனனுக்கு தனது சிறப்பு இயல்புகளை பற்றி தொடர்ந்து அறிவுறுத்துகிறார். அதன்படி மற்ற எல்லா கடவுள்களும் புனித மனிதர்களும் உண்மையில் கிருஷ்ணரின் வெளிப்பாடுகள். மின்னலின் கடவுள் அப்படின்னு சொல்லலாம். மின்னலினோட கடவுள்ங்கிறது யாரு? இந்திரன் என்று கூறி இந்திரனின் மின்னல் போல்ட் போன்ற உதாரணங்களை அவர் தருகிறார். கிருஷ்ணர் தன்னை பிரபஞ்சத்தின் நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகளாக விவரிக்கிறார். இன்பம் மற்றும் வலி, தைரியம் மற்றும் பயம் கிருஷ்ணரை அனைத்து வெளிப்பாடுகளின் மூலமாகவும் கருதக்கூடிய ஒருவர் மறுபிறப்பு சுழற்சியிலிருந்து விடுவிக்கப்படுவார். இந்த கிருஷ்ணரை நம்ம முழுசும் நம்பிட்டு வந்தாச்சுனாலே நம்ம போகிறோம். அதுக்கும் மேலே இதெல்லாம் நம்ம படித்து தெரிஞ்சுட்டோம்னால நம்ம கிருஷ்ணன் மறுபிறவிங்கிறது கிடையாது. நமக்கு மறுபிறப்பு சுழற்சியிலிருந்து விடுவிக்கப்படுவோம். ஒரு முனிவர் தியானிக்கும் போது அவர் கடவுளுடன் ஒன்றிணைந்து அந்த நிலைக்கு நுழைகிறார். இது ஒரு வழிபாட்டு முறை என்று விளக்குகிறார். எல்லாவற்றிற்கும் ஆதாரம் கிருஷ்ணர் என்பதை புரிந்து கொண்டு தெய்வீக நிலைக்குள் நுழைவதே இந்த வழிபாட்டின் மிக உயர்ந்த வடிவம். துக்காலயம்னாக்க இது உலகம் துன்பங்கள் நிறைந்த இடம். அதுலேருந்து பேக் டு காட் போகணும். அது இது நமக்கு அசஸ்வதம் டெம்பரரி. இதுலேருந்து நம்ம பேக் டு காட் ஹெட் போகிறதுக்கு எல்லாம் பண்ணணும். இதில் நமக்கு கண்ணதாசன் இதெல்லாம் பகவத்கீதையெல்லாம் அந்த காலத்தில் படிச்சுட்டு தான் அந்த சினிமா பாட்டு எழுதினார்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியுமா என்ன சினிமா பாட்டுன்னு சொல்றது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெரியல மாதாஜி. இது இருக்கு இல்லையா, இந்த காலங்களில் அவள் வசந்தம்னு ஒரு பாட்டு வரும் தெரியுமா? அது பாருங்க, அது கவனிச்சேன்னாக்க அது அவருடைய வெளிப்பாடுகள் என்னென்ன மேனிஃபெஸ்டேஷன். அது பார்த்தா வேதங்கள்ல நான் சாமவேதம், ருத்ரங்களில் நான் சிவா, மலைகளில் நான் மேரு, மாடுகளில் நான் சுரபி, பாம்புகளில் நான் வாசுகி, பியூரிஃபையரில் சுத்தப்படுத்துறதுக்கு யாருனாக்கா காற்று, மீன்களில் நான் ஷார்க்கு சுறா மீன். எல்லா விஞ்ஞானத்துக்கும் ஆல் த சயின்சஸ்னால் தான் ஆன்மீக விஞ்ஞானம், ஸ்பிரிச்சுவல் சயின்ஸு. காலங்களில் நான் வசந்தம், மாதங்களில் நான் மார்கழி, மந்திரங்களில் நான் காயத்ரி, ஒளியில் நான் சூரியன். என்னவா? ஓம் சொன்ன மாதாஜி. சரி, ஓகே. ஒளியில் நான் சூரியன், புலன்களில் நான் மைண்ட், மைண்டுன்னா என்ன? புத்தி. தேவதாசிலையான இந்திரன், மிருகங்களில் நான் சிங்கம், மலர்களில் நான் மல்லிகை, பறவைகளில் நான் கருடன். ஸோ எல்லாத்துக்கும் மொத்தமாக நிறைய இருக்குது. இன்னும் போயிட்டே இருக்குது. அந்த பாடத்தில் சாப்டர்லேயும் அந்த இதில் ஒவ்வொரு ஸ்லோகத்துலேயும் வரும் அது. இதை நமக்கு தெரிஞ்சு என்ன பண்ணும்? வாட் இஸ் தி எஃபெக்ட் ஆஃப் நோயிங் த கிரேட்னஸ் ஆஃப் இந்த கிருஷ்ணரை? இதெல்லாம் டீட்டெயில்டாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறோம். எதுக்காக அதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்? விபூதி என்றால் வெளிப்படுகள். அது அந்த மாதிரி அவரை பற்றி எல்லாத்தையும் விவரமாக தெரிஞ்சதுன்னா நம்ம அவரோட டிவோஷனல் பக்தி மார்க்கத்தில் நம்ம கம்ப்ளீட்டாக நம்மளை சரண்டர் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் எல்லா விதமான மேனிஃபெஸ்டேஷன் அவரோட விபூதிகள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு இது. விபூதி என்றால் வெளிப்பாடுகள். ஒன்று அல்லது மேற்பட்ட பார்க்கும் உருவாக மாற்றும் போது அது விபூதி என்று அழைக்கப்படுது. விபூதினா என்ன? ஒரு உருவத்துக்கு பதிலாக 10 உருவத்தில் பார்க்குறோம் அப்படின்னாக்க அது பேர் விபூதி. ஓகே, மாற்றும் போது அது விபூதி என்று அழைக்கப்படுகிறது. பௌதீக உலகமானாலும் சரி, ஆன்மீக உலகமானாலும் சரி, அற்புதங்கள் அனைத்தும் கிருஷ்ணரின் தெய்வீக சக்திகள் மற்றும் ஐஸ்வர்யங்களில் ஒரு சிறு தோற்றமே. அனைத்து காரணங்களில் உன்னத காரணமாகவும்
எல்லாவற்றையும் தாங்கி அவற்றின் சாராம்சமாகவும் விளங்குவதால் கிருஷ்ணரை அனைத்து உயிர்வாழிகளும் வழிபட வேண்டிய உன்னத பரம்பொருள் ஆவார். ஓகே, கிருஷ்ணர் தான் ரகசியமானவற்றில் உள்ள மௌனம் என்று கூறுகிறார். ரகசியமாக வச்சுக்கிறதெல்லாம் மௌனம். பகவானின் வைபவங்களை உண்மையாக அறியும் போது ஒருவர் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார். பெண்களில் எத்தகைய குணங்கள் கிருஷ்ணரின் சேமிகளின் வெளிப்பாடாகும்? புகழ். பெண்களுக்கு எத்தனை புகழ்? என்னென்ன புகழ்? அதிர்ஷ்டம், சிறந்த பேச்சு, நினைவாற்றல், புத்திசாலித்தனம், உறுதியான தன்மை மற்றும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பெண்களுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முக்கியமான வித்தியாசம் என்ன? பொறுமை. பொறுமை இருக்கணும் பெண்கள்னாக்க. அது இருக்க மாட்டேங்குது இந்த காலத்தில், அது வேறு விஷயம். மற்றும் பொறுமை, இதெல்லாம் பெண்களோட சிறந்த இம்பார்ட்டன்ட் குணங்கள். கிருஷ்ண சக்தியின் வைபவங்களையும் பல்வேறு விரிவாக்கங்களையும் ஆழமாக பிடித்தால் ஒருவர், அதாவது பகவான் கிருஷ்ணரை சந்தேகமின்றி புரிந்து கொண்டு தனது மனதை கிருஷ்ணருடைய வழிபாட்டில் பிறழாது நிலைநிறுத்த முடியும். ஒருவர் எவ்வாறு ஆன்மீக அறிவை பெற வேண்டும்? எப்படி இந்த ஆன்மீக தொடரை நம்ம கண்டினியூ பண்ண முடியும்? சங்கிலி தொடர் மூலியமாக வர்றது இல்லையா, ஆச்சாரிகள்லாம் இருக்கா இல்லையா, அந்த சீட பரம்பரையின் வாயிலாக நம்ம அறிய முடியும். அதனால தான் நமக்குன்னு ஒரு சிக்ஷா குரு அப்படின்னு ஒருத்தர் வச்சுக்கணும். அப்புறம் அந்த சிக்ஷா குரு சொல்லித்தரதெல்லாம் கேட்டுக்கணும். ஒருத்தருக்கு ஒரு சிக்ஷா குரு மாத்திரம் இருக்க மாட்டார், ஒருத்தருக்கு 1000 சிக்ஷா குரு இருக்க முடியும். ஒவ்வொருத்தர்ட்டேருந்து ஒன்று கற்றுக்கலாம். ஒருத்தர்ட்டு ஸ்லோகம் படிக்கிறதுக்கு கற்றுக்கலாம், ஒருத்தர்ட்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கலாம். யாராருக்கெல்லாம் என்னென்ன தெரியுமோ அவங்கவுங்க மூலிமா ஒருத்தர் அத்தனை சிக்ஷா குரு நம்ம வச்சுக்க முடியும். ஆனால் நமக்குன்னு ஒரே ஒரு குருஜி, மகா குருங்கிறது ஒருத்தர் தான் வச்சுக்க முடியும். இந்த சிக்ஷா குருட்டெல்லாம் நம்ம கற்றுண்டு நமக்குன்னு ஒரு மகாகுரு இப்போ இதுக்கு யார் 33rd நிற்கிற அதில் இதில் நிற்கிறது இவர் தான், ஜெயபத்தாக்க சுவாமிகள் இருக்கார் இல்லையா. இப்போ அவர் கையில் தீட்சை வாங்கிக்கணும். அந்த தீட்சை வாங்குறதுக்கு நம்ம முதல்ல சிக்ஷா குருட்டெல்லாம் நிறையா கற்றுண்டு எல்லாத்துலேயும் நம்ம அந்த 16 ரவுண்டு சாண்டிங் பண்ணணும். இதெல்லாத்தையும் நம்ம வரிசையாக ஃபாலோ பண்ணிட்டு முடிஞ்ச வரைக்கும் வெஜிடேரியனாக மாறிட்டு வெங்காயம் பூண்டு அதையும் விட்டுட்டு காஃபி டீயும் நிறுத்திட்டு எல்லாம் பண்ணினாக்க தீட்சை எடுத்துக்கலாம். ஓகே, அது 16 ரவுண்டு பண்ணினாக்க ஒரு 6 மாதமான 16 ரவுண்டு பண்ணினா தீட்சை கிடச்சிரும். இப்போ இன்னும் நெக்ஸ்ட் சான்ஸ் கிடைக்கும், இன்னொரு 6 மாதத்துக்கு 5 மாதத்துக்கு 6 மாதத்துல வரும். அதுக்குள்ளேயும் நீங்கள் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தீட்சை கிடைக்கும். தீட்சா கிடைக்கச்சு உங்களுக்குன்னு ஒரு பேர் கொடுப்பாங்க, தீட்சா நேமு. அது அப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ இந்த சாப்டர் போன சாப்டர் எப்படி படித்தோம்? கிருஷ்ணர் பற்றி கேள்விப்பட்டோம். என்னென்ன தகுதி இருக்கணும், தகுதியின்மை என்னன்னு தெரியணும். ஐஸ்வர்ய ஞானம், கிருஷ்ணரின் அச்சிந்திய பேத அபேதா ஜட, இதெல்லாமும் பார்த்தோம். வழிபடாதவர்கள் மற்றும் வழிபடுபவர்களை பார்த்தோம். கிருஷ்ணரே வழிபாட்டின் உச்சப்பொருள், கிருஷ்ணரை நேரடியாக வழிபடுவதால் மகிமைகள், இதெல்லாமும் பார்த்தோம். ஓகே, இந்த சாப்டர் 10ல் முக்கியமானது 42 ஸ்லோகம் இருக்குது. அனைத்திற்கும் முழு காரணமாக கிருஷ்ணரின் நிலைப்பாடு. அதில் அப்புறம் 8வது ஸ்லோகத்துலேருந்து 11, 8, 9, 10, 11 இந்த 4 ஸ்லோகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இந்த சாப்டரில். அதுக்கு பேர் என்ன? சதுர் ஸ்லோகம். சதுர்னா என்ன? 4 இருக்கிறதுனால அந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். 8லேருந்து 11 ஆகும் வரைக்கும். அதை மனப்பாடம் பண்ண முடிஞ்சுன்னா பைஹார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்லோகம். அது அர்ஜுனனின் ஏற்பும் அவரது வேண்டுகோளும், அதுதான் கடைசியில் 12லேருந்து 42 வரைக்கும் வருது. ஓகேயா? ஸோ சாப்டர் 10க்கு உங்களுக்கு சினாப்சிஸ் கொடுத்துருங்க. இதில் இருக்கிறது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, எப்படி படிக்கிறது இருக்குன்றது. ஓகே, இப்போ சொன்னேன்னு அதே தான், அதே பாயிண்ட்ஸ் தான் இங்கே இருக்குது. 1, 2, 3, 4 டிவிஷனாக பிரித்து போட்டிருக்கு ஒன்றுலையும். ஓகே, இதில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டே படிக்கிறேன். ஏன்னா 9வது அத்தியாயத்துலன்னு சொல்லியிருக்கு இல்லையா. 9வது அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணரின் மனதை தன்னிடம் நிலைநிறுத்த அறிவுறுத்தினார் இல்லையா. எனவே அதாவது என்னம்மா படிக்கட்டுமான்னு கேட்டேன் மாதாஜி. படிக்க முடியுமா? வருதா உங்களுக்கு? நான் ரொம்ப படிக்கிறேன் மாதாஜி. 9வது அத்தியாயத்தின் இறுதியில் பகவான் கிருஷ்ணர் மனதை தன்னிடம் நிலைநிறுத்த அறிவுறுத்தினார். பதம் 9. மன்மனா. எனவே ஒரு பக்தன் தனது மனதை நிலைநிறுத்தக்கூடிய அவரது ஐஸ்வர்யங்களையும் படைப்பில் செழிப்பான சக்தி வாய்ந்த மற்றும் அழகான விஷயங்களை காணும் போது அவரை எவ்வாறு நினைவில் கொள்வது என்பதையும் விவரிக்கிறது. 9ஆம் அத்தியாயத்தின் முடிவு என்னவென்றால், மனதை இறைவனிடம் செலுத்துவதன் மூலம் ஒருவர் இறைவனை தூய பக்தராக மாற வேண்டும்.
சாப்டர் 10 கிருஷ்ணரின் ஐஸ்வர்யங்களை விவரிப்பதில் கவனம் செலுத்துவது கேட்பது மூலம் பக்தியை அதிகரிக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதே கீழே இருக்கிறது படிச்சுட்டுமா? படிங்க. 1லேருந்து 1வது ஸ்லோகத்திலேருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும். அனைத்திற்கும் மூல காரணமாக கிருஷ்ணரின் நிலைப்பாடு. இதுதான் 8லேருந்து 11 சதுர் ஸ்லோகம் சொல்லியிருக்கேன். அப்புறம் 12லேருந்து 42 வரைக்கும் அர்ஜுனனின் ஏற்பு ஆடம்பரத்தை காட்ட அவரது வேண்டுகோள். அதான் இப்போ அங்கே முதல்ல பார்த்தோமே அதே இது இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி டீட்டெயில் தாங்கி கொடுத்துருக்கு. ஓகே. ஸோ இப்போ மறுபடியும் இந்த 1 to 7 சொன்னோம் இல்லையா, அந்த 1 to 7 இன்னும் பிரிச்சிருக்கு. கிருஷ்ணரை பிறக்காத படிமா. கிருஷ்ணரை பிறக்காத பரம புருஷராகவும் அனைத்து முனிவர்கள் மற்றும் தேவர்களுக்கும் மூலாதாரமாக அறிந்த எவரும் மயக்கமற்றவராகப்பட்டவராகவும் உள்ளனர். ஸ்லோகம் 4 முதல் 6. அனைத்து குணங்களும் மனப்பான்மைகளும் மாயையிலிருந்து விடுதலை, சுய கட்டுப்பாடு மற்றும் அவப்பெயர் கிருஷ்ணரால் உருவாக்கப்பட்டவை. பிரபஞ்சத்தின் மூதாதையர்கள் கூட அவரது மனதிலிருந்து பிறந்தவர்கள். 7. கிருஷ்ணரின் மகிமைகள் அறிந்தவர்கள் அவரது செயலில் ஈடுபடுகிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ 10.1 ஸ்லோகம் உங்களுக்கு படிக்க தெரியுமா? படிச்சுன்னு வந்திருக்கீங்களா இந்திராணி மாதாஜி? படிக்கவா மாதாஜி? படிக்கலையா? படி, ட்ரை பண்ணி. ஸ்ரீ பகவான் வாச்சம். ஸ்ரீ பகவான் உவாச்ச பூய ஏவ மகாபாஹோ ருணுமே பரமம் வசக எத்தேகம் பிரியமானாய பக்ஷ்யாமி ஹித காம்யயா. பரமபுருஷர் கூறினார், என் அன்பு நண்பனே, வலிமை மிக்க கரங்களை கொண்ட அர்ஜுனா, என் உயர்ந்த வார்த்தையை மீண்டும் கேள். அதை நான் உனக்கு நன்மைக்காக உன்னுடைய நன்மைக்காக நான் கூறுகிறேன். அது உனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். அதாவது வலிமை, புகழ், செல்வம், அறிவு, அழகு, துறவு ஆகிய வைபவங்களை பூரணமாக பெற்றவர் பகவான் இல்லையா. பராசர முனிவர் போன்ற மாபெரும் முனிவர்கள் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் என ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். ஒருவர் எப்போதும் இறைவனை பற்றி கேட்க வேண்டும். இது அவரது பக்தி தண்டை சிறப்படைய செய்யும். நம்ம டெய்லி காத்தால எழுந்துட்டு மங்களாரத்தி பாருங்கோரு எதுக்கு சொல்ல வரோம்? மங்களாரத்தி பார்க்குற சமயத்தில் பகவானையும் நம்ம பார்த்த மாதிரியாச்சு. அங்கே இருக்கிற இந்த பஜன் பாட்டெல்லாம் நம்ம கூட நின்று பாடலாம். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தையும் சாண்டிங் பண்ணலாம். 2 பேருமே நீங்கள் காத்தால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை டு அட்டெண்ட் மங்களாரத்தி. அது பண்ணும்போது என்ன ஆகும், ஒரு கும்பலில் இருக்கும்போது எப்போதுமே அதுக்கு பவர் ஜாஸ்தி. அந்த இடத்துல நம்ம நினச்சது நம்ம வேண்டிக்கலாம். நான் என்ன எழுதுங்கணும், ஸ்லோகம் சொல்லணும், எனக்கு இது பண்ணணும் அப்படின்னு வேண்டிடணும்னு வச்சுக்கோ, அது நடக்கும். அது கூடவே 7 மணி வரைக்கும் உங்களுக்கு இது இப்போ 16 ரவுண்டு சாண்டிங்கும் பண்ணுறா. குரூப்பில் உட்காந்து பண்ணோம்னா அவள்லாம் பண்ணுறாளே அப்படின்னு நமக்கு ஒரு ஸ்பீடு எடுக்கும் பண்ணுறதுக்கு. நாங்கள்லாம் முதல்ல ஸ்டார்டிங்கில் அப்படி தான் பண்ணியிருந்தோம். அப்புறம் தான் நாங்களே பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோ. அது ஒரு விஷயம். அந்த சாண்டிங் எல்லாம் கணக்குல எடுத்துக்கலாமா மாதாஜி? ஆமாம்மா. ஓகே. அதில் அது எடுத்துக்கலன்னா 16 ரவுண்டு எப்படி வரும் உங்களுக்கு? காத்தால அந்த உட்காந்து அந்த இதில் பண்ணுறச்சு அதுவும் சேர்ந்து. ஓகே. அதில் தான் எல்லாருமே 16 ரவுண்டு பண்ணிடுறோம் அதனால தான் காத்தால. ஓகே. ஸோ இது படிங்க மாதாஜி. டெக்ஸ்ட் 1க்கு வந்து என்னென்ன இதுங்கிறத பற்றி டீட்டெயில்ஸு. நீங்க எங்கே போயிட்டாங்க சிவகாமி மாதாஜி? கிருஷ்ணன் நம்மை கவனமாக கேட்க அதான் மாதாஜி. ஆமாம்மா, அதாம்மா. கிருஷ்ணன் நம்மை கவனமாக கேட்க சொல்கிறார். ஏனெனில் அவர் தனது ஐஸ்வர்யங்களை பற்றிய சிவகாமி மாதாஜி படிக்க சொல்றீங்களா மாதாஜி? அதான் சொன்னேன், அவங்க வரலைங்கிறதுனால நீங்க பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். ஐஸ்வர்யம் பற்றிய அற்புதமான அறிவை இன்னும் வெளிப்படுத்துவார். இறைவன் தனது பல்வேறு சக்திகளையும் அவை எவ்வாறு செயல்படுகின்றன என்பதையும் விளக்கினார். சாப்டர் 9 உறுதியான நம்பிக்கையில் பக்தியை நிலைநாட்ட இறைவன் தனது பல்வேறு சக்திகளை நிறுவினார். சாப்டர் 10 அவரது குறிப்பிட்ட ஐஸ்வர்யங்கள் மற்றும் அவரது படைப்புகள் பற்றிய யாரோ ஏதோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. பற்றிய அதிக ரகசிய அறிவை வழங்குகிறது. கேட்டல், கேட்க ஆர்வம் தகுதியாக பக்தர்களின் சமூகத்தில் சொற்பொழிவுகள் கிழக்கில் இருக்க உண்மையிலேயே ஆர்வமுள்ளவர்களிடையே மட்டும் நிகழ முடியும். அர்ஜுனனின் தகுதியைப் போலவே நீ எனக்கு பிரியமானவன். ஹரே கிருஷ்ண மாதன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இதை வந்து அந்த ஒவ்வொரு இதுக்கும் 7வது 10வது அத்தியாயத்துக்கு எப்படி வந்திருக்கோம் அப்படிங்கிறது 7, 9, 10
அப்படிங்கிறதுக்காக இது கேட்டல், கேட்க ஆர்வம் தகுதியாக இருக்கணும். நம்ம பக்தர்கள் சமூகத்தில் சேர்ந்துக்கணும். நம்ம வந்து படிச்சு பண்ணாட்டா கூட யாராவது சொல்றத காது குடுத்து ஸ்மரணம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எஸ்மா 10.2 படிங்க. பதம் 2. நமே விது சுரகனாக பிரபவம் நம ஹர்ஷயக அகம் ஆதிர்ஹி தேவானாம் மகர்ஷீனாம் ச சர்வசக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13 இது 3ஐயும் படிச்சிருங்க கீழே இதுக்கு. யோ மாம் அஜம் அநாதிம் ச வேத்தி லோக மகேஸ்வரம் அசம்மூடா ச சமர்த்தேஷு சர்வ பாபை பிரமுச்சியதே. தேவர்களின் கூட்டங்களோ அல்லது மகா முனிவர்களோ என் தோற்றத்தை அறிய மாட்டார்கள். ஏனென்றால் எல்லா வகையிலும் தேவர்களும் முனிவர்களும் அவளுக்கெல்லாம் மூல காரணம் யாரு? நான் தான் கிருஷ்ண பகவான் சொல்றார். என்னை பிறப்பற்றவனாகவும் தொடக்கமற்றவனாகவும் அனைத்து உலகங்களுக்கும் பரம இறைவனாகவும் அறிபவன் மனிதர்களில் மாயையற்றவனாக எல்லா பாவங்களிலிருந்து விடுபடுகின்றான். மாயையெல்லாம் இல்லாம அவன் பாவங்கள்லேருந்து விடுபட முடியும். பிரம்மசமீதில் கூறப்பட்டுள்ளது போல பகவான் கிருஷ்ணரே ஆதி புருஷர் ஆவார். அது பிரம்மசமீதில் என்ன வரும்? போர்த்தில் என்ன வரும்? கிருஷ்ணவேணி மருந்து மாதாஜி, சிவகாமி மாதாஜி, ஆதி புருஷம் தமகம் பஜாமி அப்படின்னு வருது இல்லையா? ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் பார்த்தேன்னா அந்த இது 4 லைனில் 4th லைனில் வரும். ஆன்மீக உணர்வின் தளத்திற்கு தம்மை உயர்த்தி கொள்ள முயல்பவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. ஆன்ம உணர்வினை பற்றி சற்றும் அறிவற்ற கோடிக்கணக்கான சாதாரண மனிதர்கள் விட அவர்கள் உயர்ந்தவர்கள். நமக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ பகவத்கீதையெல்லாம் இப்போ தான் வந்து படிக்கிறோம். பரவாயில்ல, நம்ம ஒன்றுமே மக்கு மாதிரி வெளியில் உட்காந்துருக்கிறத விட ஏதோ வந்து கற்றுக்கணும்னு நம்ம பண்ணுறோம் இல்லையா? அது அவளெல்லாம் விட நம்ம உயர்ந்தவர்கள். ஓகே, எஸ்மா. இப்போ 4 and 5 படிங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புத்திர் ஞானம் அசம்மோக க்ஷமா சத்யம் தமசமக சுகம் துக்கம் பவோ பாவோ பயம் சாபயம் ஏவச அஹிம்சா சமதா துஷ்டி தபோதானம் யசோ யசக பவந்தி பாவா பூதானம் மத்த ஏவ பிருதக்விதாக. மனிதர்களிடம் உள்ள பல்வேறு குணங்களான அறிவு, சிந்தனை தெளிவு, மன்னிப்பு, உண்மை, புலன்கள் மற்றும் மனதை கட்டுப்படுத்துதல், மகிழ்ச்சி மற்றும் துக்கம், பிறப்பு மற்றும் இறப்பு, பயம் மற்றும் தைரியம், அஹிம்சை, சமநிலை, மனநிறைவு, தவம், தானம், புகழ் மற்றும் அவப்பெயர் ஆகியவை என்னிடமிருந்தே மட்டும் பிறக்கின்றன. எல்லாமே எங்கிட்ட தான் வருது. நான் எல்லாருக்கும் விட என்கிட்ட இருக்கு. ஆனால் என்னை பார்க்கறதுக்கு யாரும், நான் மனுஷனாக இருக்கிறதுனால என்னை யாரும் இருக்கிறது இல்லை. ஆனால் என்கிட்ட எல்லாம் இருக்கு அப்படின்னு நமக்கு அர்ஜுனனுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி நமக்கு தெரியப்படுத்துகிறார். எஸ்மா. இப்போ படித்தோம் இல்லையா அந்த 4 and 5க்கு? அதுக்கு வந்து அறிவு ஞானம், உளவுத்துறை புத்தி, உளவுத்துறை, மகிழ்ச்சி மற்றும் துன்பம், சுகம் துக்கம், அப்புறம் மனதை கட்டுப்படுத்துதல், அதாவது ஷமா, உண்மைத்தன்மை, சத்தியம், புலன்களை கட்டுப்படுத்துதல், தமா, சகிப்புத்தன்மை மற்றும் மன்னிப்புது, அது ஷமா. சந்தேகம் மற்றும் மாயையிலிருந்து விடுதலை, அஸ்மோஹக் அப்படிங்கிறது. ஓகே, இப்போ அங்கே படித்தது தான். அதை பற்றி இங்கே தனித்தனியாக பிரித்து வேர்ட் பை வேர்டு மீனிங் கொடுத்துருக்கு. படிக்கிறீங்களா சிவகாமி மாதாஜி? அவங்க அந்த கிளாஸ் இருக்கீங்க. உளவுத்துறை புத்திர் விஷயங்களை அவற்றின் சரியான கண்ணோட்டத்தில் பகுப்பாய்வு செய்யும் சக்தி. மகிழ்ச்சி மற்றும் துன்பம், சுகம் என்பது தொடராக எப்போதும் பொருளுக்கு ஆன்மீகம் உள்ள அறிந்த கல்வியாளர்கள் பொருளை பற்றுமே பேசுகிறார்கள். சந்தேகம் மற்றும் மாயையிலிருந்து விடுதலை. ஆழ்நிலை தத்துவத்தை புரிந்து கொண்டு தயக்கமின்றி செயல்படும் போது அடைய முடியும் எதையும் குருட்டுத்தனமாக ஏற்றுக்கொள்ளக் கூடாது.
சகிப்புத்தன்மை மற்றும் மன்னிப்பு, ஷமா. மற்றவர்களின் சிறிய குற்றங்களை மன்னித்து விடுங்கள். மற்றவர்களிடமிருந்து அவமானத்தையும் தாங்கிக் கொள்ள பழக வேண்டும். உண்மைத்தன்மை, சத்தியம். மற்றவர்களின் நலனுக்காக உண்மைகளை அப்படியே முன்வைக்க வேண்டும். சிலர் தனிப்பட்ட நலனுக்காக உண்மையை திரிக்க கூடாது. புலன்களை கட்டுப்படுத்துதல், குமா. தேவையற்ற தனிப்பட்ட இன்பத்திற்காக புலன்களை பயன்படுத்தக்கூடாது. மனதை கட்டுப்படுத்துதல், சமா. பணத்தை போன்ற தேவையற்ற எண்ணங்களிலிருந்து மனதை கட்டுப்படுத்துங்கள். குரு, சாது மற்றும் சாஸ்திரத்துடன் இணைந்து சிந்தனை சக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி மற்றும் துன்பம், சுகம், துக்கம். கிருஷ்ண உணர்விற்கு எது சாதகமானது அல்லது சாதகமற்றது என்பதை தொடர்பாக எப்பொழுதும் கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இல்லையா? ஸோ இது வந்து நல்லா அந்த விவரமா டீட்டெயில்டா படிச்சிருக்கோம் அதை பத்தி. அது இங்கிலீஷ்ல இருக்கீங்க. எஸ், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சொல்லுங்க. 10.6 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மகர்ஷயக சப்தபூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத்பாவா மானசா ஜாதா ஏஷாம் லோக இமா பிரஜாக. 7 மகா முனிவர்களும் அவர்களும் முன்வந்து 4 மகா முனிவர்களும் மனுக்களும் மனித குலத்தின் முன்னோடிகள் என் மனதிலிருந்து பிறந்தவர்கள். இந்த கோள்களில் உள்ள அனைத்து உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. சிக்ஸ் இல்லையா இது? ஆமா மாதாஜி. 3, 5. ஆறாவது ஸ்லோகம் தானே மாதாஜி? ஆமா ஆமா, 6வது. இதுல நான் எனக்கு ஏன் இந்த இதுல விவரம் பொருள் உரை எடுக்கிறேன் நான். அகிலத்தில் உள்ள எல்லா மக்களின் பரம்பரையை பற்றி ஒரு சுருக்கமாக வரலாற்றினை பகவான் இங்கே வழங்குகிறார். ஹிரண்ய கர்ப்பா என்று அறியப்படும் பிரம்மதேவர் பரமபுருஷரின் சக்தியிலிருந்து பிறந்த முதல் உயிர் வழியாவார். ஓகே. சப்த ரிஷிகள் என்று அழைக்கப்படும் 7 மிக சிறந்த ரிஷிகளும் அவர்களுக்கு முன்பு சனகர், சனந்தர், சனாதனர், சனத்குமார், அதான் 4 மகா ரிஷிகள். 4 குமாரர்கள்னா அது சனகா, சனந்தர், சனாதனர், சனத்குமாரர். 14 மனுக்களும் பிரம்மாவிடமிருந்து தோன்றின. மிகச்சிறந்த இந்த 25 சாதுக்களும் அகிலத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் முன்னோர்களாக, அதாவது பிரஜாபதிகளாக அறியப்படுகிறார்கள். எண்ணற்ற அகிலங்கள் உள்ளன. ஒவ்வொரு அகிலத்திலும் எண்ணற்ற கிரகங்கள் உள்ளன. மேலும் ஒவ்வொரு கிரகமும் பலதரப்பட்ட பிரஜைகளால் நிரம்பியுள்ளது. அவர்கள் அனைவரும் இந்த 25 முன்னோர்களிடமிருந்து பிறந்தவர்களே. படைப்பது இவ்வாறு என்பதை கிருஷ்ணருடைய கருணையால் உணர்வதற்கு முன்பு பிரம்மதேவர் தேவர்களின் கணக்கில் 1000 வருடங்கள் தவம் புரிந்தார். பிறகு பிரம்மாவினிடமிருந்து சனக்கர், சனந்தர், சனாதனா மற்றும் சனத்குமாரர் வந்தார்கள். பிறகு ருத்ரர்கள், அதன் பின்னர் 7 முனிவர்களும் வந்தார்கள். மேலும் இவ்விதமாக எல்லா பிராமணர்களும் சத்திரியர்களும் முழு முதற் கடவுளின் சக்தியிலிருந்து பிறந்தனர். பிரம்மதேவர் பிதாமக. பிரம்மதேவருக்கு என்ன சொல்லணும்? பிதாமக. பிதாமகன்னா என்ன? பிதாவுடைய பிதாமகா, தாத்தா, அப்பாக்கு அப்பா அப்படின்னா தாத்தா என்று அறியப்படுகிறார். கிருஷ்ணரோ பரபிதாமக, தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவின் தந்தை, பரம்பிதாமக, தாத்தாவின் தந்தை என்று அறியப்படுகிறார். இது பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தில் சொல்லப்படுகிறது. அது அப்புறமா படிச்சுக்கலாம். பட் ஆனால் தெரிஞ்சு வச்சுக்கோ. இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இந்த 7 மகாமுனிவர்கள், 4 மகாபதி, மொத்தம் 25 பேர் மொத்தம். பிரம்மதேவர் பரமபுருஷரின் சக்தியிலிருந்து பிறந்த முதல் உயிர் வாழி. சப்த ரிஷிகள் என்று அழைக்கப்படும் 7 மிக சிறந்த ரிஷிகளும் அவர்களுக்கு முன்பு இந்த வேளமும் படிச்சுட்டோம். மொத்தம் 25 சாதுகள் அகிலத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் முன்னோர்களாக இருந்தார்கள். ஓகே. 7 ரிஷிகள் என்னென்ன, யார் தெரியுமா பேரு? காஷ்யப்பா, அத்ரி, வசிஷ்டா, அங்கீரா, கௌதமா, அகஸ்தயா, பரத்வாஜா. ஓகே. பிரம்மதேவ் சப்த ரிஷிகள் சொல்லுவாங்கல்ல? அதேதான். பிரம்மதேவர் பிதாமக,
தாத்தா என்று சொல்லப்படுகிறார். கிருஷ்ணர் பரம பிதாமக, தாத்தாவின் தந்தை என்று சொல்லப்படுகிறார். அது எங்க எதுல சொல்லியிருக்கு? 11.19 அடுத்த சாப்டர்ல ஞாபகம் வச்சுட்டு என்ன கேளுங்க. நீங்க போன சாப்டர்ல சொன்ன இல்லைன்னு யாராவது கேளுங்க பார்க்கலாம். ஓகே. இதான் இது வந்து இவர் வந்து பிதாமக, யாரு? பிரம்மா. அவர் வந்து பரம பிதாமக, தாத்தாவுக்கு தந்தை. ஸோ 4 குமாரர்கள் என்னன்னா இங்க இருக்கு இந்த பேரு. 7 முனிவர்கள் பேர் எழுதியிருக்கேன். அப்புறம் 14 மனு. அவா யாரு? 14. ஓகேயா? எல்லாமா சேர்ந்து இந்த 25 பிரஜாபதிகள் தான் நமக்கு முன்னாடி வந்தது. அது தெரிஞ்சுக்கோங்க. ஐ திங்க் L1ல சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல மத்தாஜி? சிவகாமி மத்தாஜி கொஞ்சம் ஐடியா இருக்கா உங்களுக்கு? L1ல சொல்லி கொடுத்துருக்கா மாதிரி? சொன்னாங்க மாதாஜி, 4 குமாரர் சொன்னாங்க மாதாஜி. சொல்லியிருக்காங்க இல்லையா? இல்லை ஏன்னா தெரியலன்னா இது ஒரு ஃபோட்டோ ஷாட் எடுத்துன்னு வச்சுட்டு இருக்கும்போது எடுத்துட்டேன் மாதாஜி. இம்பார்ட்டன்ட் அது. 5 பேர் இருக்காங்கல்ல. எஸ்மா 7 படிங்க. 10.7. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏதம் விபூதிம் யோகம் ச மமயோ வேதி தத்வதக சோ விகல்பேன யோகேன யுஜ்யதே நாத்ர சம்சயக. ஹரே கிருஷ்ண என்னுடைய மாதாஜி. என்னுடைய என்னுடைய இந்த மகிமையும் சக்தியும் உண்மையாக அறிந்தவன் கலப்படமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் வந்து கம்ப்ளீட்டா அது தெரிஞ்சுட்டு நம்ம ஒரு நம்பிக்கை வச்சு முதல்ல என்ன பண்ணும் இதெல்லாம் படிக்கிறதுக்கு முதல்ல ஃபெய்த் இருக்கணும். நம்பிக்கை இருந்தால் தான் மேலே மேலே நமக்கு மண்டையில் ஏற்றிக்க முடியும். நம்பிக்கை இல்லாத சும்மா என்னமோ சொல்கிறாங்களேன்னு இப்படி படித்து பார்ப்போம்னா ஒன்றுமே அதில் எஃபெக்ட் இருக்காது. அதில் ஒரு ட்ரஸ்ட்டு வச்சுட்டு நம்ம நம்பிக்கை வச்சுட்டு எப்பவுமே எந்த காரியமே ஒரு வீட்லேயே ஒரு சமையலே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. சின்ன ஐட்டமே எடுத்துக்கோ. அந்த சாம்பாரில் இருக்க காயை நறுக்கி வச்சுக்கணும், புளியை நினச்சி பருப்பை வச்சு ஒரு இன்வால்வ்மெண்ட்டோடு போய் அந்த சாம்பார் பண்ணோம்னா அந்த சாம்பார் அன்றைக்கி டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஏதோ கடனே ஏதோ பண்ணணும்ப்பா அப்படின்னு சக்கன்னு போட்டுட்டு எதையா பண்ணோன்னா அன்றைக்கி அந்த சாம்பாரில் தான் இருக்கும். சோதமாக இருக்கும் இல்லையா? நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம சின்ன விஷயம் அதை மாதிரி தான் பகவானையும் ஏதோ படிக்கணுமே, ஏதோ உட்காந்துக்கிறோமே, ஏதோ பண்ணுப்போ எல்லாரும் சொல்கிறா கிருஷ்ணர் கிட்டக்க வந்துடுறா, எனக்கு கண்ணுக்கு தெரியப்படுத்துகிறா, எனக்கு ப்ராக்டிக்கலாக நான் ஃபீல் பண்ணுறேங்கிறா. எப்படி அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம ஃபுல் இன்வால்மெண்ட்டில் யாரெல்லாம் வர்றாளோ அவள்லாம் வந்து எலிவேட் ஆகி மேலே மேலே போய் பகவான் கிருஷ்ணர் நம்ம கிட்டக்க வருவார். ஓகே. அதுக்கு முதல்ல வந்து சாண்டிங் த மகாமந்திரா தான் இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து 8வது ஸ்லோகத்துலேருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் 4 ஸ்லோகம் சேர்ந்தது சதுர் ஸ்லோகம். பகவான் சதுர் ஸ்லோகத்தை பற்றி பேசுகிறார். அதில் 1வது முதல் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. 8வது ஸ்லோகமா மாதாஜி? 8வது ஸ்லோகமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தம் சர்வம் பிரவர்த்ததே இது மத்வா பஜந்தே மாம் உதா பாவ சமன்விதாக. நானே அனைத்து ஆன்மீக மற்றும் ஜட உலகங்களுக்கும் மூலமாக இருக்கிறேன். அனைத்தும் என்னிடமிருந்து வெளிப்படுகின்றன. இதை முழுமையாக அறிந்த ஞானிகள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு முழுதுடன் என்னை வழிபடுகிறார்கள். ஓகே. வேதங்களை பக்குவமாக கற்றறிந்த ஒரு அறிஞரும் சைத்தன்ய மகாபிரபுவை போன்ற அதிகாரிகளிடமிருந்து விஷயங்களை அறிந்தவரும் அந்த உபதேசங்களை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதை புரிந்து கொண்டவருமான ஒருவர் ஜட ஆன்மீக உலகங்கள் எல்லாவற்றின் மூலம் கிருஷ்ணரே, எல்லாத்துக்கும் மூலம் கிருஷ்ணரே என்பதை புரிந்து கொள்ள முடியும். அவர் பக்தி தொண்டில் திடமாக நிலை பெற முடியும். ஓகே. அதாவது கிருஷ்ணரே அனைத்து ஆன்மீக மற்றும் பொருள் உலகங்களின் மூலமாகும். ஓகே. அகம் சர்வஸ்ய பிரபவோ மாதா சர்வ பிரபத்ததே. அப்புறம் இதை அறிந்ததன் விளைவு கிருஷ்ணரை முழு மனதுடன் வழங்குகிறார்கள். அது மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாச்சுன்னா என்னாகும்? அவள் முழு மனசோட கிருஷ்ணரை வணங்க முடியும், பக்தி சேவையில் ஈடுபட முடியும். எல்லாத்தையும் விட சரணடைய முடியும், சரண்டர் ஆகிடும். அதுவும் பண்ண முடியும். இதெல்லாம் முழுமையான செல்வங்கள். 8வது சாப்டர் படித்தோம். 9வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மச்சித்தா மத் கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்த மாம் நித்யம் துஷ்யந்தி ச மரமந்தி ச.
என்னுடைய தூய பக்தர்களின் எண்ணங்கள் என்னில் நிலைத்திருக்கின்றன. அவர்களுடைய வாழ்க்கை எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் ஒருவருக்கொருவர் அறிவொளி பெற்று என்னை பற்றி உரையாடி மிகுந்த திருப்தியையும் பேரின்பத்தையும் பெறுகிறார்கள். ஓகே, எஸ் மாதாஜி, என்ன சொன்னீங்க? இல்ல மாதாஜி. ஓகே. இங்க வந்து இப்போ சீலா பிரபுபாதா படம் போட்டிருக்கோம். அவர் தூய பக்தர்கள், அவரெல்லாம் தூய பக்தர், பியூர் டிவோட்டி இல்லையா? அவர் வந்து உட்காந்து தன்னோட டைட்டில் மேக்சிமம் டைம் கிருஷ்ணா கான்சியஸில் தான் அவர்லாம் இருக்கார். அவர் தான் மட்டும் இல்லாமல் நிறைய பேரையும் அந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்காரு. அந்த மாதிரி அவள்லாம் கிருஷ்ணருக்கு வருது நெருக்கத்தோடு நெருங்கினவர்களாக ஆயிட்டார். கிருஷ்ண பகவான் அவர் கனவுல வந்து உனக்கு மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வராது, நீ ப்ரொசீட் பண்ணு உன்னோட இது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா போகிறச்சே ஷிப்பில் மாட்டின்னு அறியாமல் இருக்கா, அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருது தான் அது. ஸோ இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். 9th ஸ்லோகம். மத் சித்தா மத் கதா பிராணம். 8, 9 ஆச்சு. 4 ஸ்லோகம் படிக்கணும் இல்லையா? 9வது ஸ்லோகம். இதுவும் இல்லை, நிறைய டீட்டெயில்டாக படிக்கணும்னா ஒரு ஸ்லோகத்தை எடுத்தாலும் 1 மணி நேரம் படிக்கலாம். நம்ம அவ்வளோ இருக்குது விஷயங்கள் இதில். எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ள அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. என்னை பற்றி தங்களுக்குள் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் அவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகிறார்கள். திவ்யமான பக்தி தோன்றினால் உயிர்வாழிகளின் இதயத்தில் விதைக்கப்படும் விதைக்கு ஒப்பிடுகிறார். சைத்தன்ய மகாபிரபு புஸ்தகம் கிடச்சிதுன்னா அதையும் வச்சுன்னு பண்ணுங்க. அது ஸ்டோரி மாதிரியே இருக்கும். அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது இல்லையும் நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அவர் வந்து ஒரு விதை விதைக்கிறான், இதயத்தில் விதைக்கப்படும் விதைக்கு ஒப்பிடுகிறார். உயிர்வாழிகளின் சிலரை தூய பக்தரை சந்தித்து பக்தி தொண்டை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பும் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். எல்லாருக்கும் அந்த சான்ஸ் கிடைக்காது. நமக்கு வந்து இஸ்கான் மங்களூரில் இந்த கோவிடில் நம்ம வந்தோம், அதனால நமக்கு சான்ஸ் ஜாஸ்தியாக போய் தூய பக்தர்களோட அசோசியேஷனில் நம்ம ஓரளவுக்கு நம்ம கற்றுட்டு வந்துட்டுருக்கோம். இந்த பக்தி தொண்டு ஒரு விதையை போன்றது. உயிர்வாழியின் இந்த இதயத்தில் விதைக்கப்படும் பட்டு ஹரே கிருஷ்ணா என்று சொல்லிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தால் தொடர்ந்து நீர் ஊற்றுவதன் மூலம் ஒரு மரத்தின் விதை எவ்வாறு முளைக்குமோ அதுபோல இந்த பக்தியினோட விதை முளைக்கும் போது முளைக்கும். இது ஆன்மீக கொடியே ஜட உலகின் திரையை கிழித்து கொண்டு பிரம்மஜோதியின் பிரகாசத்தில் நுழைகிறது. பிறகு கோலோக பிருந்தாவனத்தை அடையும் வரை இந்த கொடி தொடர்ந்து வளர்கின்றது. இறுதியில் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் அடைக்கலம் பெற்று நித்திய வாழ்வு வாழ்கிறது. செடி வளரும் போது என்ன பண்ணணும்? சிரவணம் கீர்த்தனம் மூலம் நீர் ஊற்றப்பட வேண்டும். ஓகே, அந்த ஸ்லோகம். அதனால்தான் சதுர் ஸ்லோகியில் 9வது ஸ்லோகம், 8வது 9வது ஸ்லோகம். 10வது மாதாஜி. இதுமா ஸ்லோகம் 10 தானே மாதாஜி? இப்ப 10 படிக்கணும். வரையணும். ஹரே கிருஷ்ணா. தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. ஹரே கிருஷ்ணா. 9 இன்னும் கொஞ்சம் இருக்கு, முடிச்சுடுறேன் அதை. அதாவது தூய பக்தனின் அறிவுகள் எப்படி இருக்கும்? கிருஷ்ணரானது உயிராகவும் ஆன்மாவாகவும் மாறுகிறார். அவர் தொடர்ந்து கிருஷ்ணரை பற்றி கேட்டு விவாதிக்கிறார். பக்தி தொண்டில் 2 நிலை, ஆரம்ப நிலை, முதிர்ச்சி அடைந்த நிலை, 2 நிலை இருக்கு. சேவையிலிருந்தே அவர்கள் ஆழ்நிலை இன்பத்தை அனுபவிக்கிறார்கள். இவர்கள் எப்போதும் கடவுள் அன்பில் நிலைக்கு பெற்று இறைவனால் அவரது இல்லத்தில் வெளிப்படுத்தப்படும் மிக உயர்ந்த பரிபூரணத்தை அனுபவிக்கிறார்கள். ஓகே, இதில் 3 பாயிண்ட் கொடுத்துருக்கு. தூய பக்தர்களின் எண்ணங்கள் பகவான்கிட்ட தான் வச்சுருக்கு. எனது சேவைக்காக முழுமையாக அவர்கள் அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துருக்கா. அவர்கள் எப்போதும் என்னை பற்றி பேசிக்கொண்டே மிகுந்த திருப்தியையும் பேரின்பத்தையும் பெறுகிறார்கள். நல்ல சூப்பர், ரொம்ப இதுவாக அட்வான்ஸ்டாக இருக்கிற டிவோட்டிஸ்டெல்லாம் நீங்கள் போய் பேசி பாருங்க. அவள்லாம் நீங்கள் என்ன டவுட் கேட்டாலும் எந்த வேலை இருந்தாலும் எல்லாத்தையும் வச்சுட்டு உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணுவாள். ஏன்னா நீங்கள் ஒரு பியூர் டிவோட்டியாக ஆகணுங்கிறது அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி நிறைய டிவோட்டிஸ் இருக்கா நம்ம நிறைய. 10 படிச்சுட்டு இல்லையா? தொடர்ந்து பக்தியுடன் இருந்து என்னை அன்புடன் வழிபடுபவர்களுக்கு அவர்கள் என்னிடம் வருவதற்கான புரிதலை நான் வழங்குகிறேன். அவளுக்கெல்லாம் கிட்டக்க நெருங்கிறதுக்கு வருகிற அறிகுறிகள்லாம் நம்ம வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். எப்போ சொல்லிக் கொடுப்பேன்? நீங்கள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க பக்தியை. ஸ்டார்டிங் வித் மகாமந்திரா 16 ரவுண்ட்ஸ் சாண்ட் பண்ணுங்க. ஓகேயா?
ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை முதல்ல சொல்லி கிருஷ்ணரை நம்ம இது பண்ணணும், கூப்பிட்டுட்டோம்னாக்கா அப்புறம் வந்துடுவார். ஒன்ஸ் வந்தாச்சுன்னா அவர் நம்மளை விட்டுட்டு போக மாட்டார். தூய பக்தர்களால் உரையாடல்கள் அனைத்தும் ஆன்மீக விஷயங்களை பற்றி. ஒரு கொடி வளரும் போது பூக்களையும் பழங்களையும் படிப்படியாக வழங்குவது போல பக்தி தொண்டும் இந்த கொடி பழங்களை உற்பத்தி செய்கிறது. கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதே புத்தி யோகம் எனப்படுகிறது. ஓகே, யோகாவில் வெவ்வேறு படிவுகள். ஞான யோகானா என்ன, புத்தி யோகானா என்ன, கர்ம யோகானா என்ன? ஞான யோகானா என்ன? கிருஷ்ணர் தான் இலக்கு என்பதை அறிந்த ஒருவர் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள மன ஊகங்களில் மகிழ்ச்சி அடைகிறார் என்றால் அவரது ஞான யோகத்தில் செயல்படுகிறார். ஓகே, அதுதான் ஞான யோகம். கர்ம யோகம்னா என்ன? when one knows the good is Krishna, the goal is Krishna, but is addicted to the fruits. அதனுடைய இதுக்கு தான் விதைக்கு கொடுக்குற பழங்கள் அதை தான் நினச்சிட்டு பழவழி அந்த மாதிரி இருந்தால் கர்மயோகம். கர்மாவை செஞ்சுருக்கணும். புத்தி யோகம்னா என்ன? ஒருவர் இலக்கை அறிந்து கிருஷ்ணர் உணர்வு மற்றும் பக்தி தொண்டில் முழுமையாக தேடும் போது அவர் புத்தி யோகம் அல்லது பக்தி யோகத்தில் முழுமையான யோகா உயர்ந்த பரிபூரண இலக்கை அடைகிறார். ஓகே, எஸ் 11 படிங்க. ஸோ இது சப்த 8, 9, 10, 11 இதுவும் சேர்ந்தாதான் சதுர்ஸ்லோகி. ஹரே கிருஷ்ணா. தேஷாம் ஏவானுகம்பார்த்தம் அகம் அஜ்ஞான ஜம்தமக நாசயாம் ஆத்மபாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. அவர்கள் மீது இரக்கத்தால் அவர்களின் இதயங்களில் வசிக்கும் நான் அறியாமையால் பிறந்த இருளை ஞானத்தின் ஒளிரும் விளக்கால் அழிக்கிறேன். இது கொஞ்சம் இது அது பேர் இதுக்கு ஓமானங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஓமையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம. என்ன அறியாமைங்கிற அதுலேருந்து பிறந்த இருள். அறியாமைன்னா இருட்டில் உட்காந்தாக்கா என்ன அறியாமைக்கு ஈக்குவல். அதில் ஞானம்ங்கிற ஒளிரும் விளக்க கொண்டு அந்த அறியாமையை அழிக்கிறார் அப்படின்னு தான் இந்த ஸ்லோகம் சொல்கிறது. ஓகே, சூரியனை போன்றவரான கிருஷ்ணர் இருப்பதால் அறியாமை எனும் இருள் உடனடியாக அற்றப்படுகிறது. ஒரு பக்தனுக்கு கிருஷ்ணரால் அளிக்கப்படும் விசேஷ கருணை இதுவே. ஒரு பக்தனாக இருக்கிறவன் இருட்டில் அவன் உட்காந்து அவன் ஸ்லோகம் சொல்லிட்டு மந்திரம் சொல்லியிருந்தாலும் அவனுக்கு கிருஷ்ணர் அவன்கிட்டக்கே இருக்கார். அந்த பிரைட்னஸ் அவருக்கு கூடவே இருக்கும். ஓகே, இருளை அகற்றி ஒளிரும் அவரோட ஞானத்தின் ஒளிரும் விளக்கால் எல்லாத்தையும் அழிச்சு விடுறார். ஸோ இறைவனின் சிறப்பு கருணை என்ன? ஞானம் என்னும் ஒளி வீசும் விளக்கின் மூலம் இறைவன் அனைத்து தடைகளையும் அழித்து இதயத்தில் உள்ள அறியாமையை போக்குகிறார். ஸோ இப்போ அந்த 8, 9, 10, 11 சதுர்ஸ்லோகி படித்தாச்சு. ஓகே, இப்போ 12லேருந்து 18 வரைக்கும் பார்க்கலாம். கிருஷ்ணரின் பதவியை அர்ஜுனன் ஏற்றுக்கொண்டு அவரது சிகரங்களை பற்றி மேலும் கேட்க கோருகிறார். அர்ஜுனன் முந்தைய அதிகாரிகளை குறிப்பிடுகிறார். இவ்வாறு கிருஷ்ணரின் முழு முதல் கடவுளாக உறுதிப்படுகிறார். அவரது சொந்த உணர்தலாலும் கூட கிருஷ்ணரை எப்போதும் நினைத்து பார்க்குவோம், நினைவில் கொள்ளுவோம். அவரது மகிமைகளை பற்றி மேலும் கேட்கும்படி அவரிடம் பிரார்த்தனை செய்கிறார். இல்லை என்றால் கிருஷ்ணர் அறியப்படாமல் இருப்பார். அவர்கிட்ட நீ சொல்லு, உன்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லுன்னு கிருஷ்ணர்கிட்ட கற்றுக்க. ஏன்னா அவருக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் நமக்கெல்லாம் எப்படி தெரியும்? இந்த யுத்தம் நடக்கலைன்னா, குருஷேத்திர போர் இல்லைன்னாக்கா நமக்கெல்லாம் எப்படி தெரியும் கிருஷ்ணரை பற்றி? அர்ஜுனனுக்கு தெரியாமல் இல்லை, கிருஷ்ணர் அவருக்கு தெரியப்படுத்தி அவர் மூலிமா கிருஷ்ணர் அர்ஜுனன் மூலிமா நமக்கு தெரியப்படுத்தினார் இல்லையா? எஸ்மா 10ல் 12, 13 படிக்கும். அர்ஜுன உவாச்ச பரபிரம்ம பரம் தாமா பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதி தேவம் அஜம் விபும். அடுத்தது படிக்குவோமா? ரெண்டுமே சேர்த்து படிச்சோம். ஆகோ ஸ்வாம் ருஷ்யக சர்வே தேவர்ஷிர் நாரத சதா அசிதோ தேவலோ வியாசக ஸ்வயம் சைவ பரதீஷி மே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 12, 13 படிச்சிருக்க மாதாஜி. 12, 13. ஓஹோ, நான் மொபைலில் வச்சுருக்கேன் இதுக்கு பொருள் உரையெல்லாம். அது எதையோ தொட்ட கம்ப்ளீட்டாக போயிடுது. 10 நிமிஷம். ஆமாம். அர்ஜுனன் கூறினான், நீரே பரம பிரம்மன், இறுதியானவர், உயர்ந்த வசிப்பிடம் மற்றும் தூய்மைப்படுத்துபவர்.
முழுமையான உண்மை மற்றும் நித்திய தெய்வீக நபர் நீரே. ஆதி கடவுள், ஆழிலி மற்றும் அசல் நீரே. பிறக்காத மற்றும் எங்கும் நிறைந்த அழகு. நாரதர், அச்சிதர், தேவலர் மற்றும் வியாசர் போன்ற அனைத்து பெரிய முனிவர்களும் உன்னை பற்றி இதை பிரகடனப்படுத்துகிறார்கள். இப்போது நீரே அதை எனக்கு அறிவிக்கிறீர்கள். அவள் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டுருக்கா. இப்போ நீங்கள் வந்து அதை பற்றி இன்னும் விவரமாக நீங்களும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரே நிமிஷம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 12/3 சேர்ந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஒரே நிமிஷம் ப்ளீஸ். ஓகே. எனக்கு இந்த கையில் அந்த இதுக்கு கொஞ்சம் இன்னும் டீட்டெயில்டு இது இருக்கீங்க, பொருள் உரை பார்க்கணுன்ட்டு. போச்சு 10 11. பொருளுரை படிக்கட்டுமா மாதாஜி? உங்ககிட்ட இருக்கம்மா? இருக்கு மாதாஜி. படிங்க. 12/3 சேர்த்து இருக்கும் இல்லையா? ஓகே. படிங்கம்மா. பொருளுரை. தனிப்பட்ட ஆத்மாவிடமிருந்து பரமன் வேறுபட்டவர் எனும் கருத்து இந்த இரு பதங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பினை இப்பதங்களின் மூலம் மாயாவதார தத்துவங்களுக்கு பரமபுருஷர் வழங்குகிறார். இந்த அத்தியாயத்தில் பகவத்கீதையின் முக்கியமான 4 பதங்களை கேட்ட பிறகு அர்ஜுனன் எல்லாவித சந்தேகத்திலிருந்து முழுமையாக விடுபட்டு கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்கிறான். நீரே பரபிரம்மன், புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் என்று அவன் உடனடியாக தைரியமாக அறிவிக்கின்றான். அனைத்தையும் அனைவரையும் தோற்றுவிப்பவன் நானே என்று கிருஷ்ணர் முன்பே கூறியுள்ளார். எல்லா தேவர்களும் எல்லா மனிதர்களும் அவரையே சார்ந்துள்ளனர். மனிதர்களும் தேவர்களும் அறியாமையின் காரணத்தால் தங்களை பூர்வமானவர்கள் என்று பரமபுருஷ பகவானிடமிருந்து சுதந்திரமானவர்கள் என்று எண்ணுகின்றனர். பக்தி தொண்டு செய்வதன் மூலம் இந்த அறியாமை முற்றிலும் விளக்கப்படுகிறது. இதனை முந்தைய பக்தியிலேயே பகவான் விளக்கினார். இங்கே வேத விதிமுறைகளுக்கு ஏற்ப அவருடைய கருணையால் அர்ஜுனன் அவரை பரம உண்மையாக ஏற்றுக்கொள்கிறார். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மிக நெருங்கிய நண்பர் என்பதால் அர்ஜுனனின் பரம உண்மை என்னும் முழுமுதற் கடவுள் என்று அவரை முகஸ்துதியாக கூறுகிறான் என்று கருதக்கூடாது. இந்த இரு பதங்களில் அர்ஜுனனால் கூறப்படுபவை அனைத்தும் வேத வாக்கியங்களால் உறுதி செய்யப்பட்டுள்ளன. பரமபுருஷருக்கு பக்தி தொண்டு செய்பவர்கள் மட்டுமே அவரை புரிந்து கொள்ள முடியும், மற்றவர்களால் முடியாது என்றும் வேத வாக்கியங்கள் உறுதி செய்கின்றன. இப்பதங்களில் அர்ஜுனனால் பேசப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் வேத இலக்கியங்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. உள்ள படிக்கணும் மாதாஜி, போதுமா? ஒரு நிமிஷம், நான் பார்த்துக்கிறேன். கிருஷ்ணரின் கருணையால் அர்ஜுனன் இங்கே தன்னை வெளிப்படுத்துகிறான். நாம் பகவத்கீதையை புரிந்து கொள்ள விரும்பினால் இந்த இரு பதங்களில் கூறப்பட்டுள்ள கருத்தை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இதுவே குரு சீட பரம்பரையை ஏற்றுக்கொள்ளுதல் எனப்படும். சீட பரம்பரையை, அதுதான் குரு சீட பரம்பரை. சீட பரம்பரையை பின்பற்றாதவன் பகவத்கீதையை புரிந்து கொள்ள முடியாது. இது பெயரளவிலான பட்டக்கல்விக்கான கல்வியினால் சாத்தியமல்ல. துரதிருஷ்டவசமாக வேத நூல்களில் எவ்வளவு சான்றுகள் இருந்தும் தங்களது ஏட்டுக்கல்வியால் கர்வம் முற்றி இருப்பவர்கள் கிருஷ்ணர் ஒரு சாதாரண மனிதரே என்னும் கருத்தில் பிடிவாதத்துடன் உள்ளனர். இது வந்து குருசீட பரம்பரை மூலியமா தான் நமக்கு கிடைக்க முடியும், இல்லைன்னா கிடைக்காது அப்படிங்கிறதுல. இதை வந்து பொருள் இன்னும் டீட்டெயில் இன்னும் நிறைய இருக்கிறதுல அதை படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து 14. ஓகே, ஸோ இது வந்து ஹவு அர்ஜுனா அக்செப்ட் பகவத்கீதாவை அவர் அர்ஜுனன் எப்படி ஒத்துனாங்கிறது இங்கிலீஷில் இருக்குதுல்ல. எஸ்மா, 14 படிங்க. 14, 15 படிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வம் ஏதத்ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவா நாகிதே பகவன் யக்திம் விதுர்தேவா நதானவாக. பதம் 15. ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் வேதத்வம் புருஷோத்தமா
பூத பாவன பூதேஷ தேவ தேவ ஜகத்பதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணரே, நீர் எனக்கு சொன்ன அனைத்தையும் நான் உண்மையாக ஏற்றுக்கொள்கிறேன். தேவர்களோ அசுரர்களோ உமது ஆளுமையை அறிவில்லை. அசுரர்களால பகவானை புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு அந்த 14th ஸ்லோகம் தெரிஞ்சுட்டு நமக்கு. 15th ஸ்லோகத்தில் என்ன சொல்றது? உண்மையில் நீ மட்டும் உன் சக்திகளால் உன்னை அறிய முடியும். நீ அனைத்தின் தோற்றமே, அனைத்து உயிரினங்களின் இறைவனே, கடவுள்களின் கடவுளே, உயர்ந்த மனிதனே, பிரபஞ்சத்தின் இறைவனே. அசுரத்தன்மை கொண்டவர்களும் நம்பிக்கையற்ற நபர்களும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறது இந்த 14th ஸ்லோகம் தெரிஞ்சிச்சு. 15th ஸ்லோகத்திலேருந்து அர்ஜுனனையும் அவனை பின்பற்றுபவர்களும் போன்று பக்தி தொண்டில் ஈடுபட்டு பரமபுருஷனே உடன் உறவு கொண்டு உள்ளவர்களால் மட்டுமே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். பரம உண்மை 3 விதங்களில் உணரப்படுகிறது. அருவ பிரம்மன், உள்ளிருக்கும் பரமாத்மா, இறுதியாக பரமபுருஷ பகவான். அருவ பிரம்மன், உள்ளிருக்கும் பரமாத்மா, இறுதியாக பரமபுருஷ பகவான். எனவே பரம உண்மையை புரிந்து கொள்பவன் அதன் இறுதி நிலையில் பரமபுருஷ பகவானிடம் வருகின்றான். சாதாரண மனிதனை மட்டுமல்ல, அருவ பிரம்மனையோ உள்ளிருக்கும் பரமாத்மாவையோ உணர்ந்து முக்தி பெற்ற மனிதனும் கூட பகவானின் வியக்தியத்துவத்தை புரிந்து கொள்ள முடிவது இல்லை. இது கொஞ்சம் டீட்டெயில்டாக படிக்கிறதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கும். தேவா எல்லா தேவர்களுக்கும் தேவர்களாலும் வணங்கப்படும் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். எல்லா தேவர்களாலும் வழிபடப்படும் கடவுள் அவரே என்பதை ஒருவர் அறிந்திருந்தாலும் அவரே எல்லாவற்றிற்கும் பரம உரிமையாளர் என்பதை அவர் அறியாமல் இருக்கலாம். எனவே அவர் ஜகத்பதி என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஸ்லோகத்தில் வருது இல்லையா, பூத பாவன பூதேஷு தேவ தேவ ஜகத்பதே அப்படின்னு வருது. ஜகத்பதேன்னு அதனால தான் அவர் அழைக்கப்படுகிறார். அர்ஜுனன் மூலம் பதத்தில் நிலைநிறுத்தப்படுது. ஓகே, அவரை ஜெகத்பதி என்று அழைக்கப்படுகிறார். இவ்வாறாக கிருஷ்ணரை பற்றிய உண்மை அதனை உணர்ந்த அர்ஜுனன் மூலம் இந்த பதத்தில் நிலை நிறுத்தப்படுகின்றது. கிருஷ்ணரை உள்ளபடி புரிந்து கொள்ள நாம் அர்ஜுனனின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். எஸ் மகா, இதுல 18, 16, 17, 18 3 படிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. வக்தும் அர்ஹஸ்ய சேஷேன திவ்யாகி ஆத்ம விபூதயக யாபிர் விபூதிபிர்லோகான் இமாம் தவம் வியாப்ய திஷ்டசி. 17. கதம் வித்யாம் அகம் யோகிம் தவாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு சபாவேஷு சிந்தியோசி பகவன்மயா. 18. விஸ்வரேணாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூய கதய திருப்திர்கி சுண்பதோ நாஸ்தி மே மிருதம். ஹரே கிருஷ்ணா. 18 வரைக்கும். ஓகேம்மா. எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ தாங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட கேட்குறான். எல்லாத்தையும் எதுலெல்லாம் நீங்கள் நிறைஞ்சு இருக்கீங்களோ அது எல்லாத்தையும் எனக்கு தயவு செய்து விவரமாக சொல்லுங்கோ அப்படின்னு 16வது ஸ்லோகத்தை சொல்கிறார். அதுக்கு உன்னை எப்படி தியானிக்க வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டவரே உன்னை எந்தெந்த வடிவங்களில் தியானிக்க வேண்டும் எல்லாத்தையும் விவரமாக சொல்லுன்னு சொல்லியாச்சு. உன்னத யோகியாக்கிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எப்போதும் உன்னை நினச்சிக்கணும் அப்படிங்கிறா. அது எப்படி எங்கனம் பகவானே, வேறு எந்த உருவங்களில் உண்மை எப்படி நான் உன்னை நினைவு வச்சுக்கிறது எனக்கு சொல்லிக் கொடு. முந்தைய அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி பரமபுருஷ பகவான் தன்னை யோக மாயையினால் மறைக்கப்பட்டுள்ளார். அதாவது சரணடைந்த ஆத்மாக்களும் பக்தர்களும் மட்டுமே அவரை காண முடியும். தற்போது தனது நண்பரான கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் என்பதில் அர்ஜுனன் முழு நம்பிக்கையை பெற்றுவிட்டான். இருப்பினும் எங்கும் பரவியிருக்கும் இறைவனை சாதாரண மனிதரும் புரிந்து கொள்வதற்கு உகந்த ஒரு வழிமுறையை அறிந்து கொள்ள விரும்புகிறான். கிருஷ்ணர் யோகமாயா எனும் சக்தியினால் பாதுகாக்கப்பட்டுள்ளதால் அசுரர்கள், நாத்திகர்கள் உட்பட எந்த சாதாரண மனிதனும் அவரை அறிந்து கொள்வது சாத்தியமல்ல. எனவே அவர்களது நன்மைக்காக இந்த கேள்விகள் அர்ஜுனனால் கேட்கப்படுகின்றன. உயர்ந்த பக்தன் தான் புரிந்து கொண்டால் மட்டும் போதும் என்று விரும்புவதில்லை. மொத்த மனித சமுதாயமும் புரிந்து
கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். வைஷ்ணவனாக பக்தனாக இருப்பதால் பரமபுருஷ பகவான் அர்ஜுனனை தனது கருணையால் வழிவகுக்கிறான். ஓகேயா? கிருஷ்ணரின் பிரதிநிதித்துவங்களாக செயல்படும் ஜட பொருள்களை மனதில் செலுத்தி அவர் இவற்றில் எவ்வாறு தோன்றுகிறார் என்பதை அறிய முயற்சி செய்யுமாறு அவர்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். 18வது. ஓகே. அமிர்தத்தை பொறுத்தவரை கிருஷ்ணரை பற்றி அனைத்து வர்ணனைகளும் அமிர்தம் போன்றது. இந்த அமிர்தம் அனுபவத்தினால் உணரக்கூடியதாகும். நவீன நாவல்களும் கதைகளும் சரித்திரங்களும் இறைவனின் நிலைகளிலிருந்து வேறுபட்டவை. அவதார லீலைகளை எடுத்துரைக்கும் பழங்கால வரலாற்று புத்தகங்களே புராணங்கள். இவ்விதமாக படிக்கப்படும் விஷயம் மீண்டும் மீண்டும் படிக்கப்பட்டாலும் என்றும் புதிதாக விளங்குகிறது. ஓகே, அதுதான் இங்கே கொடுத்துருக்கு. கிருஷ்ணரின் மகிமைகள் பற்றி மேலும் கேட்க அர்ஜுனன் கேட்கிறான். ஐஸ்வர்யங்களை கேட்பதன் மூலம் நன்மைகள் என்ன? அப்படி என்ன நன்மைகள்? கிருஷ்ணரை பற்றியே கேட்பதால் ஒருபோதும் திருப்தி அடைவதில்லை. குறிப்பு 1.119 இதில் பாகவதத்தில் இருக்கு. கிருஷ்ணரை அப்புறம் இது 2வது இந்த இடத்துல கேட்பது நினைவாற்றலை அதிகரிக்கிறது. எப்போதும் கிருஷ்ணரை பற்றியே நினைப்பது. கிருஷ்ணரை நினைவு கூறுவதன் மூலம் ஒருவன் மிகுந்த அமிர்தத்தை அனுபவிக்க முடியும். இப்போ படித்தோம் இல்லையா, அதுதான் இங்கே பிக்சரைஸ்டு ஃபார்மாக போட்டிருக்கு. கிருஷ்ணரின் எங்கும் நிறைந்த ஐஸ்வர்யங்களை பற்றி அர்ஜுனன் ஏன் அதிகம் கேட்க விரும்புகிறான்? ஏன் அதிகம் கேட்கணும்னு சொல்கிறான்? இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் கிருஷ்ணரின் நிலைப்பாட்டில் அவனுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கு காரணம் என்ன? அவனுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சு போயிடுச்சு. பொதுமக்களின் நலனுக்காக பொருள் முதல்வாதியின் பொருட்டு தனிப்பட்ட உள்வாங்கலுக்காக அர்ஜுனன் உன்னை எப்படி எப்போதும் நினைப்பது என்று அறிய விரும்புகிறான். அப்புறம் அமிர்தத்தை ருசிக்க மேலும் மேலும் கேட்கவும் அவரது வார்த்தைகளின் அமிர்தத்தை ருசிக்கவும் விரும்புகிறான். ஸோ இப்போ படித்தது தான் அது இன்னும் டீட்டெயில்டாக இருக்குது. ஓகே, இப்போ 19லேருந்து 42 வரைக்கும் ஃபைனல் இது டி செக்ஷன். கிருஷ்ணர் தனது எல்லையற்ற எங்கும் நிறைந்த ஐஸ்வர்யங்களில் மிக முக்கியமானதை விவரிக்கிறார். அவரது ஐஸ்வர்யங்களுக்கு பெயரிட்டு பின்னர் இந்த ஐஸ்வர்யங்கள் அவரது மகிமையின் ஒரு பகுதியை மட்டுமே குறிக்கின்றன என்பதை விளக்குகிறார். ஏனென்றால் அவர் தனது மொத்த சக்தியின் ஒரு பகுதியை கொண்டு முழு பிரபஞ்சத்தையும் வியாபித்து ஆதரிக்கிறார். எஸ்மா 10.19 ஸ்ரீ பகவான் உவாச்ச அந்ததே கதயிஷ்யாமி திவ்யாஹ்ய ஆத்ம விபூதயः பிராதான்யத குருஸ்ரேஷ்ட நாஸ்யந்தோ விஸ்தரஸ்ய மே. 20 அகம் அது 20 பிரதிக்கப்பட்ட பகவான் கூறினார், ஆம், எனது அற்புதமான வெளிப்பாடுகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்வேன். ஆனால் அர்ஜுனா, குறிப்பிடத்தக்கவற்றை மட்டுமே. ஏனென்றால் எனது செல்வம் எல்லையது. நான் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்க போதில்லை. எனக்கு இருக்கிற செல்வங்கள்லாம் எல்லாத்தையும் சொல்றேன்னா எனக்கு போராது சொல்றதுக்கு. அதனால அதை நான் எனக்கு எதெல்லாம் இம்பார்ட்டன்ட்னு சொல்ற குறிப்பிடவற்றை மட்டும் நான் உனக்கு சொல்றேன் அப்படிங்கிறார். இந்த ஸ்லோகத்தில் உள்ள விபூதி என்னும் சொல் முழு படைப்பின் கட்டுப்படுத்தக்கூடிய பகவானின் வைபவங்களை கூறுகிறது. இதுல ஆத்மா விபூதாய வருது இல்லையா? விபூதினா அவருடைய மேனிஃபெஸ்டேஷன், அவருடைய பகவானின் வைபவங்களை குறிக்கிறது. முழு முதற் கடவுளின் தன்னிகரற்ற வைபவங்களையோ அவரது தெய்வீக சக்தியின் தோற்றங்களையோ அனுபவாதியினால் புரிந்து கொள்ள முடியாது. ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் இரண்டின் தோற்றத்தில் அவரது சக்திகள் பறந்து காணப்படுகின்றன. இனி சாதாரண மனிதனால் எவற்றை நேரடியாக அறிய முடியுமோ அவற்றை கிருஷ்ணர் விவரிக்கிறார். இவ்வாறாக அவரது பலதரப்பட்ட சக்திகளில் ஒரு பகுதி இங்கு விளக்கப்படுகிறது. எல்லாத்தையும் அவர் சொல்லல, கொஞ்சம் போற அது எதெல்லாம் இதுவோ அதை மாத்திரம் நான் விவரிக்கிறேன் அப்படிங்கிறது.
ஆத்மா விபூதய. எஸ்மா. இதுல வந்து 20, 21, 22, 23 4 ஸ்லோகமும் படிக்கும். சேர்ந்தாப்புல படிச்சிருவா மாதாஜி. ஆமா, சேர்ந்தாமதி படிச்சிருங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச பதம் 20. அகம் ஆத்மா குடாகேச சர்வபூதாசயஸ்திதः அகம் ஆதிஸ்த மத்யம் ச பூதானாம் அந்த ஏவ ச ஆதித்யானாம் அகம் விஷ்ணுர் ஜோதிஷாம் ரவிர் அம்சுமான் மரிசேர் மருதாம் அஸ்மி நட்சத்திராணாம் அகம் சசி. 22. வேதானாம் சாம வேதோஸ்மி தேவானாம் அஸ்மி வாசவக இந்திரியானாம் மனசாஸ்மி பூதானாம் அஸ்மி சேதனா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல எல்லாம் கவனிச்சேன்னா அவனுக்கு தெரியும் பார்த்துக்கோ. மருதாஸ்மி நக்ஷத்ராணாம் அகம் மகமசி வேதானாம் சாம வேதோ அஸ்மி. எல்லாத்துக்கும் நான் சொல்றாரு. ஓகே அர்ஜுனா, நான் எல்லா உயிர்களிலும் இதயத்திலும் அமர்ந்திருக்கிறேன். எல்லா உயிரினங்களின் ஆரம்பம் நடு மற்றும் முடிவும் நானே. முதல் ஸ்லோகம் இல்லையா? அது குடாகேஷு அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? அப்படின்னா என்ன குடாகேஷுன்னா? தூக்கம் சொல்றேன். இந்த குடாகேஷு என்பது உறக்கம் என்னும் இருளை வென்றவன் என்று பெயரால் அர்ஜுனன் அழைக்கப்படுகிறான். அறியாமையின் இருளில் உறங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு ஜட உலகிலும் ஆன்மீக உலகிலும் பல்வேறு வழிகளில் பரமபுருஷ பகவான் எவ்வாறு தோன்றுகிறார் என்பதை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. எனவே கிருஷ்ணர் அர்ஜுனனை இவ்வாறு அழைத்தது முக்கியத்துவம் வாய்ந்ததாக. அதனால்தான் அவனை அப்படி சொல்றார் குடாகேஷு. ஓகே, அடுத்ததுல வந்து ஆதித்தியர்களில் நான் விஷ்ணு, ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன் தான், மருந்துகளில் நான் மரீச்சி, நட்சத்திரங்களில் நான் நிலவு. வேதத்தில் 12 ஆதித்தியர்கள் உள்ளனர். அவர்களில் முதன்மையானவர் கிருஷ்ணரே. ஆதித்தியர்களில் முதன்மையானவர் கிருஷ்ணரே. வானில் பிரகாசிக்கும் ஜோதிகளில் சூரியனே முதன்மையானது அப்படின்னு பிரம்மசமிதில் முழுமுதற் கடவுளுடைய ஒளிரும் கண்ணனாக சூரியன் ஏற்கப்பட்டுள்ளது. ஆகாயத்தில் 50 விதமான காற்று வீசி கொண்டுள்ளது. அந்த காற்றினை கட்டுப்படுத்தும் தேவரான மரீச்சிங்கிறாரு. அந்த காற்றெல்லாம் கட்டுப்படுத்துறது தான் மரீச்சி. அது கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆவார். எத்தனை விதமான காற்றுக்கள் இருக்கு வீசிக்கொண்டிருக்குது? புயல் காற்று, இந்த காற்று, தென்றல் எல்லாமே இருக்கு இல்லையா? அது மாதிரி 50 டைப் ஆஃப் இருக்கு. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது யாரு? மரீச்சி. தேவர்களில் மரீச்சிங்கிறது ஒரு தேவர். அது கிருஷ்ணரால் அவருடைய கிருஷ்ணரோட ரெப்ரசன்டேட்டிவ். நட்சத்திரங்கள் மத்தியில் இரவில் மிகவும் முக்கியமாக தோன்றுவதால் நிலவு கிருஷ்ணரின் பிரதிநிதியாகும். அதனால நிலவும் நட்சத்திரங்களில் ஒன்று என்றும் வானில் மின்னும் நட்சத்திரங்கள் சூரியனின் ஒளியை பிரதிபலிப்பவையே என்றும் தோன்றுகின்றது. இப்பிரபஞ்சத்தின் அநேக சூரியன்கள் உள்ளன எனும் கொள்கையினை வேத இலக்கியங்கள் ஏற்பதில்லை. ஒரே ஒரு சூரியன் மட்டும் உள்ளது. சூரிய ஒளியின் பிரதிபலிப்பினால் நிலவு ஒளிகிறது. அதுபோலவே மற்ற நட்சத்திரங்களும் ஒளிர்கின்றன. நிலவு நட்சத்திரங்களில் ஒன்று என்று பகவத்கீதை குறிப்பிடுவதால் இரவில் மின்னும் நட்சத்திரங்கள் சூரியன்கள் அல்ல நிலையை போன்றவையே என்பதை நாம் அறிய வேண்டும். ஸோ அந்த நிலவு இருக்கு இல்லையா? நம்ம பழங்களுக்கு, காய்கறிகளுக்கு, கனிகளுக்கெல்லாம் ருசி கொடுக்கறது யாரு? அந்த நிலவுலேருந்து வர வெளிச்சம் தான் கொடுக்குறதுன்னு சொல்கிறோம். சில பழங்கள்லாம் சாப்பிடுச்ச ஒரே ஸ்வீட்டாக இருக்கும்னு சொல்லுவோம். அதுக்கு காரணம் என்ன? நிலவுனுடைய வெளிச்சம் தான். அது கரெக்டாக பட்டாக்க ஜடத்திற்கும் சேதனத்திற்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், உயிர்வாழியிடம் உள்ள உணர்வு ஜடத்திடம் இல்லை. எனவே இந்த உணர்வு உன்னதமானதும் நித்தியமானதுமாகும். ஜடக்கலவியால் உணர்வினை உற்பத்தி செய்ய முடியாது. ஜடத்தால் எங்கேயாவது உற்பத்தி பண்ண முடியுமா? பண்ண முடியாது. நம்மளாதான் நம்மளை இதுக்கணும், டெவலப் பண்ணிக்கணும். எல்லா ருத்ரர்களிலும் நான் சிவபெருமான். இந்த ருத்ராணம்னு வருது இல்லையா? அந்த இதுக்கு எல்லா ருத்ரர்களும் நான் சிவபெருமான். யக்ஷ ராட்சசர்களில் நான் செல்வத்தின் இறைவன், அதாவது குபேரன். வசுக்களில் நான் நெருப்பு அக்னி. மலைகளில் நான் மேரு. 11 ருத்ரர்கள் உள்ளனர். அவர்களில் சங்கரன் எனப்படும் சிவபெருமான் முக்கியமானவர்.
பிரபஞ்சத்தின் தமோ குண அதிகாரியாக விளங்கும் அவர் பரமபுருஷரின் குண அவதாரம் ஆவார். தேவர்களின் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கும் யக்ஷ ராட்சசர்களின் தலைவரான குபேரனும் பரமபுருஷரின் பிரதிநிதி ஆவார். மேரு என்னும் மலை அதன் அருமையான இயற்கை வளத்திற்கு புகழ் பெற்றதாகும் இல்லையா? ஸோ இதை வந்து அப்புறம் டைம் கிடைக்கிச்சு, இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க, படிச்சுங்க. இப்போ நம்ம படித்தது தான், அதை பற்றி கம்ப்ளீட்டாக டீட்டெயில்டாக பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துலேயும் நான் வியாசர், முனிவர்களில் நான் வியாசர், சிறந்த முனிவர்கள் பிருகு முனிவர், தேவர்களில் முனிவர்கள் நாரதர்கள். ஒன்னொன்னுலையும் இது சிவகாமி மாதாஜி படிக்கிறீங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்மா, டெமிகாட்ஸ். தேவர்கள் படிங்கம்மா, இம்பார்ட்டன்ட் இது, அதனால தான். அனைத்து தேவர்களிலும் இந்திரன், ஆதித்யர்கள் விஷ்ணு, மருடஸ் மரிச்சி, ருத்ரர்கள் சிவன், யக்ஷஸ் ராக்ஷஸ் குபேரா, வாசுஸ் அக்னி, தளபதிகள் கார்த்திகேயா, கந்தவர்கள் சித்ரரதா, படைப்பாளிகள் பிரம்மா, தைத்திய அரக்கர்கள் பிரகலாதன், சட்டத்தை வழங்குபவர்கள் யமா, மறைந்த முன்னோர்கள் ஆரியமா, இனப்பெருக்கத்திற்கான காரணம் கந்தர்பா. எல்லா முனிவர்களும் நான் வியாசர், சிறந்த முனிவர்கள் பிருகு, தேவர்களில் முனிவர்கள் நாரத முனி, பரோகிதர்கள் பிரகஸ்பதி, பரிபூரண மனிதர்கள் கபில முனிவர், சிறந்த சிந்தனையாளர் உஷண சுக்ரயராயா, டெமிகாட்ஸ் ஒலிகள் கதிரியக்க சூரியன், நட்சத்திரங்கள் சந்திரன், மலை மேரு, அசையாதவை இமயமலை, நீர்நிலைகள் பெருங்கடல், மரங்கள் ஆலமரம், சுத்திகரிப்பான்கள் காற்று, பாயும் ஆறுகள் கங்கை, படைப்புகளில் நான் ஆரம்பம், நடுத்தரம் மற்றும் முடிவு, மாதங்கள் நான் மார்கசீர்சம், பருவங்கள் வசந்தம், வற்றாத நேரம், நகரும் அல்லது நகராத எந்த உயிரினமும் நான் இல்லாமல் இருக்க முடியாது. அனிமல்ஸ் குதிரைகளில் உச்சைஸ்வரர், ஆண்டாள் யானைகள் ஐராவதம், பசுக்கள் சுரபி, பாம்புகள் வாசுகி, பாலநாகஸ் ஆனந்தாவாய், முக்காடு போட்டனர், நீர்வளம் தேமிகு வருணன், மீன்களில் சுறா, மிருகங்கள் சிங்கம், பறவைகள் கருடா. லா அண்ட் கிரைம் அடக்குபவர்கள் காலம், ஆயுதம் ஏந்தியவர்கள் ராமர், ஏமாற்றுபவர்கள் சூதாட்டம், அடக்கும் வழிமுறைகள் ஆக்கிரமம் தண்டனை, ஆயுதங்கள் இடி, நான் அனைத்தையும் விழுங்கிக் கொண்டிருக்கிறேன் மரணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து எத்தனாவது ஸ்லோகம் தெரியுமா? 20லேருந்து 39 ஸ்லோகம் வரைக்கும் இத்தனையும் வந்துருக்கு. இது ஒரு ஐடியா நமக்கு இப்போ கிடச்சிட்டு, இப்போ படிக்க படிக்க நமக்கு புரிஞ்சு போயிடும் அது. ஸோ ஞானம், ரகசிய விஷயங்கள், மௌனம், வெற்றியை நாடுபவர்கள் நன்னெறி, இன்னும் இருக்குது, அது மாதிரி போயிட்டே இருக்குது. இல்லை மனிதர்கள் அரசர்கள் யாருன்னா பாண்டவர்கள், தனஞ்செயர், ஆண்கள் வந்து மன்னர், சந்ததியினர் விஷ்ணி வாசுதேவா, அதிர்வுகள் ஆழ்நிலை ஓம், யாகங்கள் புனித நாமங்களை உச்சரித்தல், வேதங்கள் சாமவேதம். ஸோ இது வந்து தத்துவ உண்மைகள் இதில் இருக்கு. இந்த எஸ்மா, நீங்க 39, 40 படிங்க. 23, 24 வரணும் இல்ல மாதாஜி? படிச்சோம் இல்லையோ? ஓஹோ, அதெல்லாம் இதுல 22 படிச்சோம். ஓகே ஓகே. வேதானாம் சாமவேதம் படிச்சோம் மாதாஜி. 23 படிக்கணுமே, படிக்கவா மாதாஜி? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஓ மை காட், ஓகே. நீங்க என்ன பண்ணுங்க, 23லேருந்து 38 வரைக்கும் படிங்க. சரி மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, அதெல்லாம் அதுக்கு எல்லாத்துக்கும் நான் இந்த இது மாத்திரம் மீனிங்ஸ் மட்டும் கொடுத்துட்டேன். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ருத்ராணாம் சங்கரஸ்தாஸ்மி நித்தேஷோ யட்சரட்சசாம் வசூனாம் பாவகஸ்தாஸ்மி மேரு சிகரிநாமகம். 24 புரோத சாம்சமுக்கியம் மாம் வித்தி பார்த்த புருகஸ்ய தஸ்பதிம் சேனானீனாம் அகம் ஸ்கந்தக சரசாம் அஸ்மி சாகரக மகர்ஷீணாம் புருகுரகம் கிராம் அஸ்மி ஏகம் அக்ஷரம் யஜ்ஞானாம் ஜபயஜ்ஞோஸ்மி தாவராணாம் ஹிமாலயக
அஸ்வத்த சர்வ விருக்ஷாணாம் தேவர்ஷீணாம் ச நாரதக கந்தர்வாணாம் சித்ரதக தானாம் கபிலோ முனிகி உச்சை ஸ்ரவசம் அஸ்வானாம் வித்தி மாம் அமிர்தோத்பவம் ஐராவதம் கஜேந்திராணாம் நராணாம் நராதிபம் ஆயுதானாம் அகம் வஜ்ரம் தேனூனாம் அஸ்மி காமது பிரஜனசாஸ்மி கந்தர்பக சர்ப்பாணாம் அஸ்மி வாசுகி அனந்தசாஸ்மி நாகானாம் வருணோ யாதசாமகம் பித்ருணாம் அரியமா சம்சாஸ்மி யமசம்யமதாமகம் பிரகலாதசாஸ்மி தைத்யானாம் காலகலயதாமகம் மிருகாணாம் மிருகேந்திரோகம் வைனதேஷ்யஸ்டபட்சிணாம் பவதாமஸ்மி ராமசஸ்திரபுதாமகம் ஜஷானாம் மகரஸ்டாஸ்மி ஸ்ரோதசாம் அஸ்மி ஜான்ஹவி சர்க்கானாம் ஆதிரந்தஷ்ட மத்தியம் சைவாகம் அர்ஜுன அத்தியாத்ம வித்யா வித்யானம் பாதக பிரவதாமகம். 32 வரைக்கும் போதுமா மாதாஜி? போதும் மாதாஜி, அப்படி இருக்கும். எல்லா ருத்ரங்களிலும் நான் சிவபெருமான், யக்ஷராட்சசர்களில் நான் செல்வத்தின் இறைவன் குபேரன், வசுக்களில் நான் நெருப்பு. இங்க இப்ப படிச்சோம் இல்லையா, அதேதான், அதே மீனிங் தான் இருக்கு அதுல எல்லாம். ஒரு நிமிஷம். அர்ஜுனா புரோகிதர்களில் தலைவரான பிரகஸ்பதியாக என்னை அறிந்து கொள். சேனாதிபதியில் நான் கார்த்திகேயன், நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரம், மகர்ஷி நாம் இல்லையா, மகாரிஷிகளில் நான் பிருகு, சப்தங்களில் நான் திவ்யமான ஓங்காரம், யாகங்களில் நான் திருநாம ஜபம், அசியாதனவற்றில் நான் இமயமலை, எல்லா மரங்களில் நான் ஆலமரம், தேவ ரிஷிகளில் நான் நாரதன், கந்தர்வர்களில் நான் சித்திரரதன், சித்தர்களில் நான் கபிலமுனி. உச்சேஸ்வரன் இல்லையா அது. குதிரைகளுள் அமிர்தத்திற்காக கடலை கடைந்த போது தோன்றிய உச்சைஸ்ரவா என்று என்னை அறிவாயாக. பட்டத்து யானைகளில் நான் ஐராவதம், மனிதர்களில் நான் மன்னன். எவ்வளவு படிச்சிருக்கீங்க? 28 32 வரைக்கும் படிச்சேன்ல மாதாஜி. 32 இல்லையா? ஓகே. வரேன். ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் சுரபி, இன விருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன், சர்ப்பங்களில் நான் வாசுகி, பாம்புகள்ல. அப்புறம் நாகங்களில் நான் பல தலையுடைய பாம்புகளில் நான் அனந்தன், நீர்வாழ் இனங்களில் நான் வருணதேவன், முன்னோர்களில் நான் அரியமா, நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். பல தலைகளுடைய நாகப்பாம்பு அனந்தரும் நீர்வாழினங்களில் வருணதேவனும் சிறந்தவர்களாக உள்ளனர். இவர்கள் இருவரும் கிருஷ்ணரது பிரதிநிதிகளாக, மேலும் முன்னோர்களுக்கென்று ஒரு உலகம் உள்ளது, அதனை ஆட்சி செய்யும் அரியம்மா என்பவரும் கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆவார்கள். ஓகே. திதியும் அதிதியும் சகோதரர்கள். அதிதியின் மைந்தர்கள் ஆதித்யர்கள் என்றும், திதியின் மைந்தர்கள் தைத்தியர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். ஆதித்யர்கள் அனைவரும் இறைவனது பக்தர்கள், தைத்தியர்கள் அனைவரும் நாத்திகர்கள். பிரகலாதா தைத்தியர்களின் குடும்பத்தில் பிறந்தாலும் தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்தே மிகச்சிறந்த பக்தராக திகழ்ந்தார். அவரது பக்தி தொண்டினாலும் தெய்வீக இயல்பாலும் கிருஷ்ணரின் பிரதிநிதியாக அவர் கருதப்படுகிறார். அப்புறம் 31 தூய்மைப்படுத்துபவற்றில் நான் வாயு, ஆயுதம் தரித்தவர்களில் நான் ராமன், மீன்களில் நான் மகர மீன், பாயும் நதிகளில் நான் கங்கை. மகர மீன் நீர்வாழினங்களில் மிக பெரியதும் நிச்சயமாக மனிதனுக்கு மிகவும் அபாயகரமானதாகும். எனவே மகர மீன் கிருஷ்ணரின் பிரதிநிதியாகும். எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு, விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை. ஓகே. 32 வரைக்கும் படிச்சிருக்கேன் இல்லையா? இப்போ 33லேருந்து 38 வரைக்கும் படிச்சிருக்கோம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
अक्षराणाम् अकारोऽस्मि द्वन्द्व सामासिकस्य स अहम् एवाक्षयकालो सादाहं विश्वतोमुखः 34 मृत्यु सर्वहरस्ताहम् उद्भवस्तभविष्यताम् कीर्तिश्रीर्वत्सनारीणाम् स्मृतिर्मेधा त्रुतिसमा बृहत्साम तथा साम्नाम् गायत्री सन्त सामहम् मासानां मार्गशीर्षोऽहम् ऋतूनां कुसुमकरः स्यूतं सलयतामस्मि तेजस्विनामहम् जयोऽस्मि व्यवसायोऽस्मि सत्त्वं सत्त्ववदामहम् वृष्णीनां वासुदेवोऽस्मि पाण्डवानां धनञ्जयः मुनीनाम् अभ्यहं व्यासः कवीनाम् उशना कविः 38 दण्डो दमयदामस्मि नीतिरस्मि जिगीषताम् मौनं सैवास्मि कुह्यानां ஞானம் ஞானவதாமகம் 38 வரைக்கும் படிச்ச மாதாஜி 39 40 பண்ணிடுங்க. ஓகே 39 யச்சாபி சர்வபூதானாம் வேதம் தத் அகம் அர்ஜுன நா தத் அஸ்தி விநாயத்யான் மயா பூதம் சராச்சரம் நாந்தோஸ்யானாம் விபூதீனாம் பரந்தப ஏஷதுத்தேசதக் प्रोक्तो विभूतेर विस्तरो मया 41 இல்ல 40ஓட நிறுத்திடுங்க மாதாஜி வெயிட் பண்ணுங்க 40ஓட நிறுத்தி. ஓகே மாதாஜி 40 40 வரைக்கும் இருக்கட்டும். எழுத்துக்களில் நான் முதல் எழுத்தாகிய கூட்டு சொற்களில் நான் துவந்தவர் தீராத காலமும் நானே படைப்பாளிகளில் நான் பிரம்மா. ஓகே, அப்புறம் நானே எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் உருவாகுபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளரும் நானே. பெண்களில் புகழ் அதிர்ஷ்டம் அழகிய பேச்சு ஞாபக சக்தி அறிவு உறுதி மற்றும் பொறுமையும் நானே. சாமவேத மந்திரங்களில் நான் பிருகத் சாமம் கவிதைகளில் நான் காயத்ரி மாதங்களில் நான் மார்கசிஷு நவம்பர் டிசம்பர் பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம். ஏமாற்றுபவர்களில் நான் சூது ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ் நானே வெற்றி நானே தீர செயல் நானே பலவான்களின் பலம். விஷ்ணி குலத்தவர்களில் நான் வாசுதேவன் பாண்டவர்களிடம் நான் அர்ஜுனன் முனிவர்களால் நான் வியாசர் பெறும் சிந்தனையாளர்களில் நான் உஷானா. அடக்கியாளும் முறைகளில் நான் தண்டனை வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி ரகசியங்களில் நான் மௌனம் ஞானிகளில் நான் ஞானம். மேலும் அர்ஜுனா இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. எதிரிகளை வெல்வோனே என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணமே. நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன். இத்தனை நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறார். ஓ அர்ஜுனா, எல்லா உயிரினங்களுக்கும் விதியாக இருக்கிறேன். நான் இல்லாமல் நகரும் அல்லது அசையாத எந்த உயிரினமும் இல்லை. எதிரிகளை வென்ற வல்லமை மிக்கவரே தெய்வீக வழிபாட்டுகளுக்கு முடிவே இல்லை. உங்களிடம் பேசியது எனது எல்லையற்ற ஐஸ்வர்யங்களின் வெறும் அறிகுறியாகும். கொஞ்சம் போல தான் சொல்லியிருக்கேன் நான் அப்படிங்கிறார். 41 சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத் விபூதி மத்சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவ வா தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோம்ச சம்பவம். அழகான புகழ்பெற்ற வலிமை மிக்க படைப்புகள் அனைத்தும் எனது மகிமையின் ஒரு தீப்பொறியில் இருந்து மட்டுமே உருவாகின்றன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆன்மீக உலகில் இருந்தாலும் சரி பௌதிக உலகில் இருந்தாலும் சரி புகழத்தக்கதாகவும் அழகாகவும் எவையெல்லாம் உள்ளனவோ அதெல்லாம் கிருஷ்ணருடைய வைபவத்தின் சிறு தோற்றமே என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். தனிச்சிறப்பு வாய்ந்த அந்த அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிருஷ்ணரின் வைபவத்தை பிரதிநிதியாக கருதப்பட வேண்டும். 42 படிங்க மாதாஜி. 42 ஹரே கிருஷ்ணா. அதவா பகூனைதேன
किं ज्ञातेन तवार्जुन इष्टप्याहम् इदं कृष्णम् ஏகாம் சேன சிறிதோ ஜகத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் அர்ஜுனா, இந்த விரிவான அறிவுரைக்கு என்ன தேவை? என்னுடைய ஒரு துளியை கொண்டு நான் இந்த முழு பிரபஞ்சத்தையும் ஆதரித்து வியாபித்து நிற்கிறேன். என்னோட சிறு அம்சத்தின் மூலமாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் எல்லாத்தையும் போய் நான் தாங்கிட்டு இருக்கேன். அதை நான் தான் தாங்கிட்டு இருக்கேன். இந்த அத்தியாயத்தில் தெளிவாக கிருஷ்ணரிலிருந்து வரும் சீட பரம்பரையின் சிறந்த ஆச்சாரியர்களில் ஒருவரான ஸ்ரீல பலதேவ வித்யா பூஷணா இந்த அத்தியாயத்திற்கான தனது கருத்துரையை பின்பாறு நிறைவு செய்கிறார். யச்சக்தி லேஷோத் சூர்யாத்யாம் பவந்து யத் யுக்ர தேஜஸ் யத் அம்சேன திருதம் விஷவம் சக்ருஷ்ணோ தசமே அர்ச்சியத்தே. சக்தி வாய்ந்த சூரியன் தனது சக்தியை பகவான் கிருஷ்ணரது சக்தியிடமிருந்து பெறுகின்றது. மேலும் அவன் தனது அம்சத்தின் மூலமாகவோ முழு உலகையும் பராமரித்து வருகிறார். எனவே அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வழிபாட்டுக்கு உரியவர். ஸ்ரீமத் பகவத்கீதையின் பூரணத்தின் வைபவம் அப்படிங்கிறதுக்கு இந்த 10வது இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு, இந்த ஸ்லோகத்தோட முடிஞ்சு போயிடுது. ஓகேயா? இந்த 42வது ஸ்லோகத்தில் கிருஷ்ணரின் சக்தி வாய்ந்த சக்தியிலிருந்து சூரியன் கூட அதன் சக்தியை பெறுகிறது. மேலும் கிருஷ்ணரின் பகுதி அளவு விரிவாக்கத்தால் முழு உலகமும் பராமரிக்கப்படுகிறது. எனவே பகவான் கிருஷ்ணரின் பகவான் கிருஷ்ணர் வழிபாட்டிற்கு உகந்தவர், உரியவர். கிருஷ்ணரின் பக்தி தொண்டு மற்றும் வழிபாடு சதுஸ்லோகி கீதையில் விளக்கப்படுகிறது. ஓகே, அத்தியாயம் 10 கிருஷ்ணரின் பல்வேறு ஐஸ்வர்யங்கள் மற்றும் அவரது சக்திகள் விரிவாக்கங்களை பற்றி வெவ்வேறு விதமாக கேட்பதன் மூலம் முழு பக்தி தொண்டில் மனதை எவ்வாறு கிருஷ்ணா கான்சியஸில் ஒரு முகப்படுத்துவது, இவ்வாறு பரமபுருஷருடன் சங்கம் என்ற உயர்ந்த பக்தி பரிபூரணத்தை எவ்வாறு அடைவது என்பதை அத்தியாயம் 10 விளக்குகிறது. அவர் கிருஷ்ணர் தன்னோட ஒரு துண்டு, அதை வச்சு, துண்டுன்னா ஒரு சின்ன பீஸ், அதை வச்சு பிரபந்தத்தையே ஆதரித்து வியாபித்துள்ளார். ஓகே, இதோட சாப்டர் மூல காரணமான கிருஷ்ணர் நிலைப்பாடு சதுஸ்லோகி அர்ஜுனனின் ஏற்பும் அவரது வேண்டுகோளும் வாஞ்சா கல்பது ரூபசிச்ச கிருபா சிந்துபியை வச்ச பதித்தா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.